Hare Krishna. Hare Krishna. Yeah, live vandittu. Yeah, thank you, Prabhu. No problem, Mataji. Thank you. Thank you. Hare Thank you. Krishna Mataji. Hare Krishna. நமக்கு வந்து here this is the history of certain anecdotes. அதுக்கப்புறம் அவர் நிறைய பாஷ்யங்கள் எழுதுறார், பிரம்மசூத்திரத்துக்கு எழுதுறார், சௌந்தர்ய லஹரி எழுதுறார். யாரு இந்த compositions. I think okay, background noise. Two minutes. எல்லாரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு, ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஜஸ்ட் ஐ அம் மாதாஜி. மாதாஜி நியூ பிபிடி யூஸ் பண்ண போறீங்களா? ஆமா, இட் வில் பி யூனிஃபார்ம். அதர்வைஸ் நாளைக்கு வந்து அங்க இங்க எங்க டிஃபரன்ஸ் வருதுன்னு நினைச்சுக்கோங்க. ஷூர் மாதாஜி. ஓகே. எஸ். கிவிங் இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது டோன்ட் ஆஸ்க் அகைன் ஆன் திஸ் டிவைஸ். அது எனேபிள் பண்ணிட்டீங்களா நீங்க உங்க இதுல? எனேபிளா தான் இருந்தது மாதாஜி. அப்படியா? சரி, ஓகே. அப்படின்னா சரி, தட் இஸ் ஃபைன். நான் இப்போ எனக்கு அந்த ஆப்ஷன் டிசேபிளா தான் இருந்தது. ஸோ அதனால நான் அதை எனேபிள் பண்ணிட்டேன் நான் இப்போ. ஓகே மாதாஜி. ஓகே, தேங்க்யூ கார்த்திக்மா. சாரி ஃபார் கன்ஃபியூஷன். ஹே, நோ இஷ்யூஸ். தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ. ஸோ இன்னைக்கு நம்ம எல்லாரும் இந்த செஷனுக்கு வந்திருக்கீங்க. இந்த 18 நாள் ப்ரோக்ராம் வந்து உங்களுக்கு ஒரு யஜ்ஞமாக இருக்கும்னு நான் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா யஜ்ஞமாக நேற்று வந்து நீங்கள் எல்லாருமே நம்ம கார்த்திக் பிரபு சங்கல்பம் பண்ணும்போது செஞ்சிருப்பீங்க, யார் யார் ஜாயின் ஆயிருந்தீங்களோ. ஸோ ஹோப் இந்த 18 நாட்களும் நீங்கள் இந்த யஜ்ஞத்தை வந்து பூர்த்தி செய்யணும். ஸோ எந்த யஜ்ஞமும் நம்ம வீட்டில் வளர்த்தா கூட நம்ம வந்து அதை பூர்ணாவத்தியை பண்ணி தான் நம்ம வந்து சமர்ப்பணம் பகவானுக்கு பண்ணிட்டு தான் நம்ம வந்து அந்த இதுல இருந்து வெளியே வருவோம். ஸோ அதனால வந்து நீங்களும் வந்து இந்த 18 நாள் பிரயாணத்தை வந்து நல்ல சுபமாக எடுத்துண்டு நிம்மதியாகவும் இந்த பகவான் என்ன சொல்றார் நமக்கு அப்படிங்கிறது வந்து நிதானமா கேட்டுண்டு வாழ்க்கையில நம்ம அதை எவ்வளவு தூரத்துக்கு பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம அப்ளிகேஷன் ஆஃப் த நாலேஜ் அதை நீங்க எவ்வளவு தூரம் பண்ண முடியும்ன்றது பகவானுடைய கிருபையில அந்த இது வந்து நம்ம எடுத்துட்டு போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர். ஸோ போக போக நீங்க என்ன பண்ணலாம், எவ்ரிடே நீங்க வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்க வந்து ஜாயின் ஆகினேனாக்கா ஒரு ரவுண்டு ஜபம் பண்ணுங்க எல்லாருமே. ஸோ அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். நான் லெட் மீ ஷேர் த ஸ்கிரீன். ஸ்கிரீன் ஷேர் பண்றேன் நான். பதினெட்டு நாட்களில் பகவத்கீதை. ஸோ கீதை என்பது ஒரு ஆன்மீக, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா டிக்ஷனரி சொல்லுவோம் இல்லைங்களா, ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரி. ஸோ அதை படிக்கும் பொழுது நமக்கு என்ன சொல்யூஷன், அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன குறை இருந்தாலும், நமக்கு என்ன கஷ்டம் கடினமான சந்தர்ப்பங்கள் நம்ம ஃபேஸ் பண்ணாலும் அதிலிருந்து நமக்கு வெளியே வர்றதுக்கான மார்க்கம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை மனதில் வச்சுட்டு we have to take it further. சுலோச்சனா மாதாஜி ஸ்லோகம் வாசிக்க போறேளா? ஃபுல் சாப்டர் வாசிக்கணுமா மாதாஜி? எஸ் மாதாஜி, ஃபுல் சாப்டர்னாக்கா எல்லா ஸ்லோகமும் கிடையாது. இங்க என்ன ஸ்லோகம் வர்றதோ அது மாத்திரம் நீங்க வாசிச்சா போறோம். ஸோ அட்லீஸ்ட் ஆஃப் ஆஃப் த செஷன் வந்து உங்களுக்கு இருக்காது, கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா இப்போ இன்ட்ரடக்ஷன் நம்ம பிரபுபாதாவோட அவரை பத்தி சொல்லணும், ஏன்னா இந்த ஆர்கனைசேஷன் பத்தி எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் we will be taking வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு கோஹோஸ்ட் பண்ணியிருக்கேன் நான், கார்த்திக். கிருஷ்ண பிரபு, ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் மியூட் பண்ணிடுங்க பிரபு. ஓகே மாதாஜி, நான் பாத்துறேன். இதுவரை போஸ்ட் பண்ணிட்டேன் வாட்ஸ்அப் குரூப்ல, யூடியூப் லிங்க். ஓகே, யூடியூப் லிங்க்கும் போஸ்ட் பண்ணிட்டீங்களா? थैंक यू பிரபு, थैंक यू.
எல்லாருக்கும் வணக்கம், வந்தனங்கள். இந்த ப்ரோக்ராமுக்கு உங்களை எல்லாருமே பணிவன்போடு வரவேற்கின்றோம். ஸோ இந்த 18 நாட்கள் பகவத்கீதை உண்மையுருவில் எவ்வாறு நாம் புரிந்து கொள்ள போகிறோம் என்பது அது ஒரு யஜ்ஞம் ஆக்சுவலி. ஸோ எவ்வாறு புரிந்து கொள்ள போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த 18 நாட்கள் நாம் வந்து தொடர்ந்து நீங்க எல்லாருமே வந்து நேற்று சங்கல்பம் எடுத்திருக்கீங்க. இதுல பாதியில யாரும் விட்டு போக வேண்டாம். 18 டேஸ் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள இந்த 2 வாரம் போயிடும். ஸோ ஆனா அட்லீஸ்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இந்த அதாவது பகவானுடைய அந்த புனிதமான ஸ்தலத்துக்கு நீங்க வந்து அடியெடுத்து வச்சிருக்கீங்க. அதுல இருந்து மென்மேலும் உள்ளுக்குள்ள போகணும், அவருடைய ஸ்தலத்துக்குள்ள போகணும்னு நினைச்சுட்டு நீங்க வந்து இந்த யாகத்துல வந்து பங்கேற்று பூர்ணாவதி பண்ணி அதாவது முழுமையாக யக்னத்தை முடியுங்கள் அப்படிங்கறது என்னோட பிரார்த்தனையை வச்சுட்டு பகவானனுடைய அந்த இன்வோகேஷன் பிரேயர்ஸோட நான் இந்த செஷனை ஸ்டார்ட் பண்றேன். எல்லாருக்கும் வணக்கம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வா பதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगतपते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. सो இது மகாமந்திரம். இந்த மகாமந்திரத்தை நாம வந்து சொல்ல சொல்ல நம்மளுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் பியூரிஃபிகேஷன் எப்படின்றது எல்லாத்தையும் நம்ம வரக்கூடிய சாப்டர்ஸ்ல எல்லாம் நம்ம படிப்போம், ரியலைசேஷனும் நம்ம பண்ணுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் இப்போ இதை ப்ரெசென்டர் மோடுக்கு எடுத்துட்டு போயிடுறேன். உங்களை எல்லாருமே இந்த ப்ரோக்ராமுக்கு நல்வரவாக அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வரவேற்கின்றேன். ஸோ இஸ்கானுடைய நிறுவன ஆச்சாரியார், நோ ஒன் ஹேஸ் திஸ் டைட்டில் ஆக்சுவலி. ஹி இஸ் த ஃபவுண்டர் ஆச்சாரியா, அதாவது ஏசி பக்தி வேதாந்த சுவாமி. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஒரு பெங்காலி, பிறப்பால ஒரு பெங்காலி அவரு. ஸோ அவரை பற்றி நம்ம வந்து படிக்க போறோம் நம்ம. ஸோ இந்த நிறுவனத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய குருனுடைய உத்தரவினால வந்து மேற்கத்திய நாடுகள்ல போய் அங்க வந்து இந்த மூமெண்ட்டை வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இயக்கத்தை வந்து தொடங்கி நல்ல விதத்துல வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு போனாரு. ஸோ அவருக்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை நம்ம தெரிவிக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ரத யாத்திரை சான் பிரான்சிஸ்கோல வந்து பாத்தீங்கன்னாக்கா 1971ல வந்து இந்த ரத யாத்திரையை அவர் நடத்தினார். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா மேற்கத்திய நாடுகளில் ஹரே கிருஷ்ணா இயக்கத்தை தொடங்க அதிக ஆர்வம் இருந்ததால், அதாவது பாத்தீங்கன்னாக்கா டோட்டலி டிஃப்ரெண்ட் கல்ச்சர் அங்க. நாம எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா இந்தியால பாத்தீங்கன்னாக்கா அட்லீஸ்ட் சிமிலர் கல்ச்சர் தான் நம்ம ஃபாலோ பண்ணிருப்போம். ஆனா மேற்கத்திய கல்ச்சர் வந்து பாத்தீங்கன்னா டோட்டலி ஆப்போசிட். அந்த இடத்துல போயிட்டு நீங்க வந்து கிருஷ்ண கான்சியஸ் கிருஷ்ண உணர்வை நீங்க வந்து விதைக்கணும்னாக்கா அது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது. ஸோ அவருக்கு அப்போ வந்து 1966ல பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து 70 இயர்ஸ் ஆக்சுவலி. யாருக்கு? பிரபுபாதாவுக்கு. நியூயார்க்கில் ஸ்ரீல பிரபுபாதாவால் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஆச்சாரியாரின் அறிவுறுத்தலின் பேரில் பாத்தீங்கன்னாக்கா 1965 அவர் வந்து யுஎஸ் போனாரு. 66ல தான் இஸ்கான் நிறுவனம், இன்டர்நேஷனல் சொசைட்டி ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், அதை வந்து அவர் வந்து நிறுவினர் வந்து 1966ல தான் பண்ணாரு. 1970ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா சான் பிரான்சிஸ்கோல பாத்தீங்கன்னா இந்த ஜெகநாத் ரத யாத்திரையை வந்து நடத்தினார். அதுதான் இந்த பிக்சர், கலந்து கொண்ட புகைப்படம். சின்ன வயசுலயே பாத்தீங்கன்னாக்கா அவர் இது வந்து அவருடைய அதாவது இளம் வயதுல வந்து குழந்தையில இருந்து அவர் எப்படியெல்லாம் ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்ன பண்ணார் அப்படிங்கறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அதாவது பாத்தீங்கன்னா பிரபுபாதா ஒரு வைஷ்ணவ குடும்பத்தில் பிறந்தவர். பேசிக்கலி இஸ் அ வைஷ்ணவா, அந்த ஃபேமிலியில பிறந்தவர் ஆக்சுவலி. அவருடைய தந்தை பேர் வந்து மோகன் மற்றும் மோகன் தே. அப்புறம் வந்து அவருடைய தாய் பேர் வந்து ரஜினி தே அப்படிங்கிறது அவங்களுடைய தாயாருடைய பெயர். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா அவர் சின்ன வயசுல இந்த மேல ஃபர்ஸ்ட் பிக்சர் பாத்தீங்கன்னாக்கா
ரத யாத்திரையை நடத்தினார். 5 வயது இருக்கும் பொழுதே வந்து ஜெகநாத் ரத யாத்திரை நடத்தணும்ட்டு வீட்டுல அடம்பிடிச்சதுனால வீட்டுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சு அவங்க அப்பா வந்து ஒரு ரதம் மாதிரி பண்ணி வீட்லயே வந்து ரத யாத்திரையை நடத்தினார். ஆக்சுவலி அதுதான் அந்த குழந்தை பருவத்தில் அவர் ஜெகநாத் ரத யாத்திரை நடத்த விரும்பினார். அதனால் அவரது தந்தை அவருக்கு சிறிய ரதம் செய்து தந்தார். தனது நண்பர்களும் தனது வீட்டில் அருகிலேயே ரத யாத்திரையை நடத்தினார். அதனுடைய இதுதான் வந்து நம்ம ப்ரீவியஸ் பிக்சர் நம்ம பார்த்தது. இவர் வந்து செகண்ட் பிக்சர்ல பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஆச்சாரியா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமி. ஸோ அவருடைய குரு ஆக்சுவலி. ஸோ 1922, அதாவது பாத்தீங்கன்னா 1922ஆம் ஆண்டு ஆன்மீக குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதியை அவர் வந்து அவருடைய ஃப்ரெண்டோட அவரை பார்க்க போனார். அவர் தான் அவருடைய குரு ஆவார்ன்றது அப்ப அவருக்கு தெரியாது ஆக்சுவலி. மேலும் 1933 தீட்சை பெற்றார். அதுக்கப்புறம் தான் வந்து அவருடைய கொள்கைகளும், அதாவது இந்த சைத்தன்யம், அந்த சங்கீர்த்தன மூமெண்ட், இந்த கொள்கைகள்லாம் அவர் அதுல எல்லாம் ஈர்க்கப்பட்டு ஸோ அவர் வந்து இந்த மூமெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறையவே பண்ணியிருக்கார். இஸ் பேசிக்கலி ஏ சான்ஸ்கிரிட் ஸ்காலர். அது அவர் திருமணம் செய்து கொண்ட போதும் அவர் எப்பொழுதும் கிருஷ்ணநாமத்தை உபதேசித்து வந்தார். 1959ல பாத்தீங்கன்னாக்கா சந்நியாசத்தை, அதாவது 75 இயர்ஸ் ஆகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா they will get into the சந்நியாசம் அந்த மோடு. ஆனா 59ல பாத்தீங்கன்னாக்கா இவர் சந்நியாசம் வாங்கிட்டார் ஆக்சுவலி. இது வந்து நம்ம வர்ணாசிரம் தர்மம் படிக்கும்போது படிப்போம். ஸோ ஆனா அவர் வந்து தீட்சை பெற்றது வந்து 1933ல பெற்றாரு. அதுக்கப்புறம் வந்து 59ல பாத்தீங்கன்னாக்கா சந்நியாசத்தை வந்து ஏற்றுக்கொண்டார். பிருந்தாவனத்தில் ராதா தாமோதர் கோவிலுக்கு இடம் பெயர்ந்தார். ஸோ பர்மனண்டா அங்க போய்விட்டார் அவர் வந்து. மேற்கத்திய 4வது படத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த கீழே இருக்கிற பிக்சர் வந்து மேற்கத்திய நாடுகளில் அவர் கிருஷ்ண பக்தி புத்தகங்களை விநியோகிக்கவும் பிரசங்கமும் தனது குருவின் கட்டளைகளை பின்பற்றினார். அவர் பிருந்தாவனத்திலிருந்து டெல்லிக்கு சென்று புத்தகங்களை தயாரித்து உரை எழுதி அச்சிட்டு, பேசிக்கலி இந்த சமஸ்கிருதத்துல இருந்து டிரான்ஸ்லேஷன் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனும் சரி, அதுக்கப்புறம் வந்து ஹிந்தி டிரான்ஸ்லேஷனும் அவர் பண்ணியிருக்காரு ஆக்சுவலி. ஸோ கிட்டத்தட்ட 80 புக்ஸ் எழுதியிருக்கார் அவர் வந்து. அதாவது 108 டெம்பிள்ஸ் நிறுவினார் அந்த 12 ஆண்டுகள், அதாவது 1965ல இருந்து 77க்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா குளோபலி வந்து 108 டெம்பிள்ஸ் வந்து அவர் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காரு. 80 புத்தகங்களை எழுதியிருக்கார். உரை எழுதி அச்சிட்டு புத்தக அட்டை சேர்த்து விநியோகிக்கவும் செய்தார். இவ்வாறு நடந்ததில் இருமுறை பக்கவாதம் ஏற்பட்டது. ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து கண்ட்ரிபியூஷன் இருந்தது. பிசிக்கலி ஆல்சோ நாம எல்லாமே ஒரு பக்தி செய்யறதுக்கு வந்து ஏதோ ஒரு சிரமம் வந்தாலே ஐயோ இவ்வளோ கஷ்டப்படுறமே நம்ம ஃபீல் பண்றோம். ஆனா அவர் அந்த பாதையிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா எண்ணற்ற தியாகங்கள் தான் அவர் செய்திருக்கார். பிசிக்கலி பாத்தீங்கன்னாக்கா உட்காந்து டிரான்ஸ்லேஷன் பண்றது அவ்வளவு சுலபமான காரியமே கிடையாது ஆக்சுவலி. பல தேசிய தலைவர்களுடன் கிருஷ்ண பக்தியை குறித்து கலந்துரையாடுதல் இதெல்லாமே வந்து இந்த பிக்சர்ஸ் வந்து அவருடைய வாழ்க்கையில சம்பந்தப்பட்டது. நம்ம வந்து இந்த மார்க்கத்துக்காக அவர் என்ன செய்தார் அப்படிங்கிறது. 1961ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா இந்த ஜலதூத் அப்படிங்கிற அந்த சரக்கு கப்பல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பிரயாணியாக வெறும் 40 ரூபாய் ஒரு 2 செட் துணி, அதுக்கப்புறம் பாகவதம் செட் புக்ஸ், அதுக்கப்புறம் பகவத்கீதா புக் அவர் எழுதிய டிரான்ஸ்லேஷன், அதை மட்டும்தான் வந்து அவருடைய ப்ராப்பர்ட்டியா எடுத்துட்டு அவர் வந்து யுஎஸ் போனார் ஆக்சுவலி. ஸோ உரிமையாளர், அதாவது அவர்கிட்ட கேட்டு அமெரிக்காவுக்கு வந்தார். அதாவது போஸ்டன் அந்த இதுலதான் போய் இறங்கினார். அவர் வந்து வழியில் மாரடைப்புகள் வந்தன, ஆனால் அவர்கள் உறுதியிடம் எடுத்து காரியம் நிறைவேற்ற அதிலிருந்து மீண்டும் வந்தார். ஸோ அங்க போன பிறகு பாத்தீங்கன்னாக்கா அவருடைய சங்கீர்த்தன மூமெண்ட் தான் அதுதான் அவர் பண்ணதே மெயினா. ஸோ பார்க்ல, அதுக்கப்புறம் வந்து பீச் கிட்ட, இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா மகா மந்திரத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா சங்கீர்த்தனமா பாடி எல்லா மக்களையும் அந்த இயக்கத்துக்கு கவர்ந்தார். ஸோ இதுல பாத்தீங்கன்னாக்கா ஜான் ஹாரிசன் அப்படின்றவர் தான் பாத்தீங்கன்னாக்கா அவர் புகழ்பெற்ற ஒரு நிபுணர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இங்க மியூசிக் ரிலேட்டடா இருக்கக்கூடியவர். அவர் வந்து பிரபலம். அவர் பாத்தீங்கன்னாக்கா ஹிப்பிகளின் நடுவிலே ஹரே கிருஷ்ணா பஜனை செய்தார். ஸோ ஹிப்பீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஜென்ரலா வந்து இந்த லோ கேட்டகரியா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா போதை மடு அந்த மாதிரி ஒரு லொக்காலிட்டி இருக்கக்கூடிய சைட்ல போனா அந்த லொக்காலிட்டில தான் பிரபுபாதாவே வாழ்ந்தார் ஆக்சுவலி இனிஷியலா அங்க போனப்போ. ஸோ அவங்கள எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா நல்வழியில வந்து எடுத்துட்டு வந்த பெருமை அவருக்கு தான் சாரும். ஸோ இந்த இயக்கத்தை தொடர்ந்து இந்த பஜனைகள் இதெல்லாம் செஞ்சுதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரை வந்து பக்தி மார்க்கத்துக்கு அவர் வந்து எடுத்துட்டு வந்தார். யூகேல பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜார்ஜ் ஹாரிசன் என்றவர் பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து
இந்த கிருஷ்ண கான்சியஸ் இயக்கத்தை வந்து நிறைய இடத்துல பிரபலம் பண்ணியிருக்கார், US UK இந்த மாதிரி கிருஷ்ண பஜனை. ஸோ நெக்ஸ்ட் ஸ்லைட்ல பாத்தீங்கன்னாக்கா இது வந்து நான் நிருபர்களோட வந்து அவருடைய உரையாடல், அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அவர் பதிலளிக்கிறது. இந்த பக்கம் ரைட்ல இருக்கிறது இத்தனை புத்தகங்கள் அவர் எழுதியிருக்கார், அதோட ஒரு ஜர்னல் கோ பேக் டு காட் ஹெட், அதாவது மீண்டும் நாம பகவானிடத்தில் சேர வேண்டியது. ஒவ்வொருடைய உயிர் வாழையினுடைய இலக்கு கூட அதுதான். நம்ம எல்லாருக்குமே டார்கெட் என்னன்னாக்கா திரும்பி திரும்பி இந்த உலகத்துக்கு வராம நாம யாரு இதெல்லாம் தெரிஞ்சுண்டு அதுக்கேத்தவாரி வந்து என்ன ஆகணும் ஃபியூச்சர்ல அப்படிங்கிற, அதாவது நான் என்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும் அப்படின்லாம் எண்ணங்கள் அதெல்லாமே இந்த பூ வாழ்க்கைக்கு தான் யூஸ் ஆகும். ஆனா அந்த ஆன்மீக இதுல போகும்பொழுது நம்ம வந்து மீண்டும் பிறவியற்ற தன்மை மோட்சம் தான் நம்மளுடைய இலக்கு. ஸோ அதுதான் வந்து கோ பேக் டு காட் ஹெட். அந்த ஜர்னலும் வந்து அவர் நடத்திட்டு இருந்தார். உலகம் முழுவதும் அவர் பல்வேறு தலைவர்களை சந்தித்தால் நமக்காக 70க்கு மேற்பட்ட வேத இலக்கியங்கள், அதாவது 80 புக்ஸ் எழுதியிருக்காரு அவர் வந்து. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதை நீங்க பார்க்கணும். வேதாந்த சுவாமி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதே. ஏன் இது வர மாட்டேங்குது? எஸ். ஸோ இத்தனை, அதாவது 1965ல இருந்து 77 12 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த 12 ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னா 12 முறை உலகம் முழுவதும் 25 கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னாக்கா 25 நாடுகள் சென்று வந்திருக்கார். எங்கெல்லாம் அவர் வந்து போயிருக்கார், அதாவது கனடா, யுனைடெட் கிங்டம், நியூசிலாந்து, ஜப்பான், ஈரான், கென்யா, பிஜி, அதுக்கு வெனிஸ்லேவா, இந்த மாதிரி நிறைய கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னாக்கா மல்டிபிள் விசிட்ஸ் கூட. பிரான்ஸுக்கு 6 வாட்டி போயிருக்கார், ஜெர்மனிக்கு 3 வாட்டி போயிருக்கார், ஹாங்காங் 3 வாட்டி, USA பார்த்தீங்கன்னாக்கா ஹவாய் உட்பட 9 முறை. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி எல்லா இடங்களிலுமே வந்து அவர் வந்து ஸ்தாபிச்சிருக்காரு இந்த நிறுவத்தை. ஸோ இவங்க வந்து நம்ம இஸ்கான் மங்களூருடைய ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ், இவங்களுக்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு தான் நம்ம செஷனுக்குள்ளேயே போகணும். இவங்களுடைய கருணை இல்லை என்றால் இன்னைக்கு லாஸ்ட் இயர் ஜூன்ல இருந்து நடந்துட்டு வர இந்த ப்ரோக்ராம் வந்து கண்டிப்பா வந்து இந்த அளவுக்கு சக்சஸா நடக்காது. அவங்களுடைய கருணையால தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ நமக்கும் அவங்களுடைய கருணை வேண்டும். அவங்களுடைய கருணை இருந்தால் இங்க நாம என்ன கேட்க போகிறோமோ அந்த நாலேஜும் நமக்கு நல்ல விதத்துல ரிசீவ் ஆகிறதுக்கான மார்க்கமும் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள் மங்களூர்ல எங்க இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த அட்ரஸ். அவர் டெம்பிள் பிரசிடென்ட் பாத்தீங்கன்னாக்கா NND, அதாவது நாமனிஷ்ட தாஸ் அப்படிங்கிறவர். அவர் ஹி இஸ் IITN, அதாவது பாத்தீங்கன்னாக்கா கான்பூர்ல படிச்சாரு. அவர் பிடெக் நியர்லி 20 இயர்ஸ் தான் இந்த சர்வீஸ்ல இருக்கார். இப்போ டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷனும் போயிட்டு இருக்கு ஆக்சுவலி. ஸோ இப்போ நம்ம வந்து பாக்குறது இந்த அட்ரஸ் வந்து பழைய டெம்பிள். புதுசா வந்து பாத்தீங்கன்னாக்கா டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பூமி பூஜை போட்டு நடந்துட்டு இருக்கு இப்போ. ஸோ இந்த வெப்சைட்டு iskanmangaluru.comல நீங்க போனீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லா விதமான என்னென்ன இன்ஃபர்மேஷன் வேணுமோ அதை பத்தி கிடைக்கும். அப்புறம் யூடியூப் லிங்க் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இஸ்கான் மங்களூர் யூடியூப் லிங்க், அதுல தான் நம்ம இப்போ இந்த யூடியூப் இதுவும் நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ பகவத்கீதை என்பது நமது எதுக்கு பகவத்கீதை அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன பெனிஃபிட் நமக்கு பகவத்கீதையால? ஸோ அது ஒரு புனிதமான நூல், அகராதி, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீக அகராதி அப்படின்னு சொல்றோம், ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரின்னு சொல்றோம். என்ன நன்மை அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். பகவத்கீதை என்பது நமது எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 18 புராணங்களுடைய கலவை, எல்லா வேதங்களுடைய ஒரே சாராம்சம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதையில இருக்கு. நீங்க எந்த புக்கு படிக்கிறீங்களோ இல்லையோ, பகவத்கீதை படிச்சாலே நீங்க எல்லாமே படிச்ச மாதிரிதான். அதை புரிந்து கொண்டீர்கள் என்றால் உங்க வாழ்க்கையில வந்து எவ்வளவு கடினமான சூழ்நிலைகள் வந்தாலும் நீங்க அதை ஃபேஸ் பண்ணி அதுல இருந்து நீங்க வந்து வெளியில வரக்கூடிய மார்க்கமும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது ஒரு காவிய வேதம்.
அதுக்கப்புறம் இது மகாத்மா காந்தியால் ஒரு ஆன்மீக அகராதியாக கருதப்பட்டது. இட்ஸ் a ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரின்ட்டு நம்ம மகாத்மா காந்தியும் சொல்லியிருக்கார். மேலும் இது உலகெங்கிலும் உள்ள பல தலைவர்களுக்கும் உத்வேகம் அளிக்கும் புத்தகமாகும். சோ எல்லாருக்குமே இது உத்வேகம் அளிக்கக்கூடியதான், தலைவர்களுக்கு மாத்திரம் கிடையாது, நமக்கு கூட தான். நம்ம வாழ்க்கையே நல்முறையில் வந்து எடுத்துட்டு போகணும்னா கண்டிப்பா நம்ம எல்லா சுச்சுவேஷன்லயுமே பேலன்ஸ்டா போகணும். அது எப்படி நம்ம பேலன்ஸா போக முடியும் அப்படிங்கறத கத்து கொடுக்கறது தான் நமக்கு பகவத்கீதை. ஆக்சுவலி இதுதான் சொல்யூஷன். இந்த புக்கு தான் நமக்கு வாழ்க்கையில வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய சொல்யூஷன். எல்லாத்துக்குமே சொல்யூஷன் வந்து இந்த பகவத்கீதையில நமக்கு கிடைக்கிறது. சோ கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியையும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள். அந்த செகண்ட் வேர்டு ரொம்பவுமே கரெக்டான வேர்டு தான். புதிய அர்த்தங்கள். இன்னைக்கு ஒரு ஸ்லோகம் வாசிச்சு நாம அதை பத்தி புரிஞ்சுக்கிறோம்னா நாளைக்கு இன்னொரு 4 வாட்டி வாசிக்கும் பொழுது இன்னும் அதனுடைய டெப்தான ஒரு மீனிங் வந்து நமக்கு புரியக்கூடிய தன்மைக்கு நம்ம வந்து தள்ளப்படுவோம். சோ அதனால வந்து பகவத்கீதையை நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னாக்கா மேலும் மேலும் வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா டெப்தா புரிஞ்சுக்கக்கூடிய மார்க்கம் நமக்கு கிடைக்கின்றது. நான் பகவத்கீதை இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவரும் ஒரு பிரபலம் தான். நான் பகவத்கீதையை படித்து, இவர் வந்து யுஎஸ் பர்சன், படித்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்திக்கும் பொழுது மற்ற அனைத்தும் மிதம் மிஞ்சியதாக தெரிகின்றது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்கார். அப்படின்னாக்கா நம்மளுடைய படைப்புகள் நாம் எல்லாம் கூட ஏதோ கிரியேட் பண்றோம் இல்லையா, மேனுஃபேக்சரிங் எல்லாம் பண்றோம். இருக்கக்கூடிய ரா மெட்டீரியல்ஸ் நம்ம என்னைக்காவது, அதாவது ஒரு பூமியில இருந்து வரக்கூடிய விளைச்சல், அதை நம்மளால பண்ண முடியுமா? கண்டிப்பாக நம்மளால கிரியேட் பண்ண முடியாது. பகவானுடைய படைப்பிலிருந்து வந்ததுதான் அனைத்துமே. அதை வேணா நம்ம மாடிஃபை பண்ணி இந்த ரூபத்திலிருந்து அந்த ரூபத்துக்கு மாற்றம் வேணும்னா நம்மளால செய்ய முடியுமே ஒழிய நம்மளால ஓனா ஏதாவது ஒண்ணு கிரியேட் பண்ணணும்னு நினைச்சா கண்டிப்பா கிடைக்க முடியாது. இப்ப வீடே கட்டுறோம்னாக்கா ஆல்ரெடி மணல் இருக்கு, கல் இருக்கு. சோ ஆனா கல்லை நம்மளால கிரியேட் பண்ண முடியுமா? மணலை நம்மளால கிரியேட் பண்ண முடியுமா? நீரை நம்மளால கிரியேட் பண்ண முடியுமா? எதுவுமே நம்மளால முடியாது. இருக்கிறத வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி தான் நம்ம வந்து செய்ய முடியும். ஆனா அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்துல ஒவ்வொரு உயிர் வாழியும் 84 லட்சம் உயிர் வாழிகள் இருக்கின்றது. டிஃபரெண்ட் வெரைட்டிஸ், புழு, பூச்சி, அதுக்கப்புறம் வந்து விலங்கு, அப்புறம் மரம், செடி, கொடிகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நாம அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னாக்கா மனித இனம். இந்த மனித இனத்திலயும் பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தான் இருப்போம். யூனிக்கா ஒருத்தரை போல ஒருத்தர் கண்டிப்பாக சிமிலாரிட்டி வந்து இருக்கவே இருக்காது. பாக்குறதுக்கு ஓவராலா நம்ம சிமிலர் ட்வின்ஸ் கூட பாத்தீங்கன்னாக்கா 2 பேரும் ஒரே மாதிரிதான் தோணும். ஆனா நம்மளால அவங்க 2 பேர்கிட்டயும் நம்மளால வேறுபாடு கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். அதனால ஒருத்தர் போல ஒருத்தர் கிடையாது. அது ஏன், அது எப்படி அப்படிங்கறது எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சோ இறைவனுடைய படைப்பு, பகவானுடைய படைப்புல பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்டா தான் இருக்கு. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு உயிர் வாழியுமே பாத்தீங்கன்னாக்கா they'll be identified by their unique appearance. அவங்க வந்து ஒவ்வொருத்தருமே, இப்ப நான் வேற, என்னுடைய மகள் வேற, என் மகன் வேற, என் வீட்டுக்கார் வேற, எல்லாருமே டிஃப்ரெண்ட். உருவ ஒற்றுமை என்பது நம்மளால தேடினா கூட நம்மளால கண்டிப்பா ஏதோ 1-2 தான் நம்மளால சிமிலரா கவனிக்க முடியுமே ஒழிய பிகாஸ் ஆஃப் ஜீன்ஸ் மேக்கப். ஸோ அந்த ஜீன்ஸ் மேக்கப் கூட பாத்தீங்கன்னாக்கா பகவான் எப்படி கொண்டுட்டு வரார், எப்படி நம்ம வந்து சிமிலா இருக்கக்கூடிய அந்த இது வந்து எப்படி ஒரு ஃபேமிலியா ஆகுதுன்றதையும் நம்ம வந்து படிப்போம். ஸோ இந்த அளவுக்கு ஞானத்தை உடையவர் பாத்தீங்கன்னாக்கா பகவான் எவ்வளவு டேலண்டா இருக்கணும் இல்லைங்களா? ஸோ நாலேஜ், இப்போ நாலேஜ்னா என்ன, ஹூ ஐ ஆம் அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போகின்றோம். ஸோ நாலேஜ்னா என்ன, நாமெல்லாம் வந்து ஒரு டாக்டர், ஒரு என்ஜினியர், இதெல்லாமே வந்து ஞானத்தினால வந்தது கிடையாது. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பகுத்தறிவுக்கு சம்பந்தப்பட்டது. ஞானம் என்பது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்டது. அதுதான் நாலேஜ். ஸோ ரொம்ப நாலேஜ்பா, ஒரு என்ஜினியர்ப்பா, அதெல்லாம் டெசிக்னேஷன் தான் நமக்கு. இட் இஸ் ஒன்லி த டெசிக்னேஷன். ஸோ மற்ற அனைத்தும் பாத்தீங்கன்னாக்கா மிதம் மிஞ்சியதாக தெரிகின்றது. இஸ்கானின் பகவத்கீதை உண்மையுருவில் ஏன், ஸோ ஏன் மற்ற எத்தனையோ சம்பிரதாயங்கள்ல வரக்கூடிய பகவத்கீதை இருக்கும் பொழுது நம்ம இஸ்கானுடைய பகவத்கீதை ஆஸ் இட் இஸ், இது எதுக்கு? என்கிட்ட தமிழ் கூட இருக்கு, பட் ஐ கெப்ட் இட் இன் பூஜா இதுல வச்சிருக்கிறதுனால ஐ டோன்ட் வாண்ட் டு டிஸ்டர்ப் இட். ஸோ இதே தான் நம்ம இந்த புக்கு ஏன், வாட் இஸ் த டிஃபரன்ஸ் அப்படின்ட்டு வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம ஒரு ஃபோன் சார்ஜிங் பண்ணும்போது கூட கேபிள்ல எங்கேயாவது மைனர் கட் ஆயிட்டா கூட நம்மளால வந்து அந்த சார்ஜிங் வந்து எஃபெக்ட் ஆக அந்த ஃபோன்ல ஆகவே ஆகாது. அதே மாதிரிதான்
ஒரு குரு பரம்பரை வாயிலாக வராத எந்த ஒரு விஷயமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து முழுமையான ஞானமாக யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ இப்ப இந்த இது பாத்தீங்கன்னாக்கா நம்ம சம்பிரதாயங்களை பத்தி 4வது சாப்டர்ல படிப்போம். ஸோ நம்ம இஸ்கான் ஃபாலோ பண்றது வந்து பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயம் அப்படிங்கறத ஃபாலோ பண்றாங்க. அதாவது மத்வாச்சாரியாருடைய சம்பிரதாயம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிரபுபாதா வந்து 32nd ஆச்சாரியாவா வருகிறார் ஆக்சுவலி. ஸோ நீங்க இன்ட்ரோடக்ஷன்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த லாஸ்ட் பேஜ்ல வந்து உங்களுக்கு த டிசைப்ளிக் சக்சஷன் அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா யார் யார் அந்த ஆச்சாரியார்கள் எல்லாமே குருமார்களுடைய பெயர்கள் அனைத்துமே கொடுத்துருப்பாங்க. முதல்ல அது கிருஷ்ணர் கிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆகும். கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னாக்கா படைத்தது நம்ம பிரம்மா, இஸ் த ஹையஸ்ட் லெவல் ஆஃப் ஜீவாத்மா அப்படிங்கிறதையும் நம்ம படிப்போம். அவர்கிட்ட இருந்து வந்தவங்க தான் எல்லாருமே அப்படிங்கிறதையும் நம்ம படிப்போம். ஸோ இந்த கிருஷ்ணர் பிரம்மா, அவருடைய மகன் நாரதர், ஸோ அந்த மாதிரி அந்த இதுல வியாசதேவர், அதுக்கப்புறம் மத்வா, அதுக்கப்புறம் பத்மநாபா, இந்த மாதிரி எல்லாம் நம்ம எடுத்துட்டு வரும்பொழுது நம்ம அவருடைய 31வது பாத்தீங்கன்னாக்கா நடுவுல வந்து சைத்தன்ய மகாபிரபு கூட வராரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம மத்வாச்சாரியாரும் வருகின்றார். ஸோ இந்த மாதிரி இந்த டிசிப்ளிக் சக்சஷன்ல 32 ஆச்சாரியார்கள் இருக்கிறார்கள். ஸோ 31வது ஆச்சாரியா தான் நம்ம பிரபுபாதாவுடைய குரு. அவர் தான் பக்தி வேதாந்த சரஸ்வதி சுவாமி. ஸோ அவருக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிரபுபாதா. ஸோ அதோட இந்த பரம்பரையில பாத்தீங்கன்னாக்கா அவர் இது எல்லா இடத்துலயுமே வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி, ஸோ இந்த இது ஆர்கனைசேஷன் பாத்தீங்கன்னாக்கா வைடர் ஸ்ப்ரெட் என்ன இவங்க பண்றது எல்லாமே வந்து கிருஷ்ணா கான்சியஸ் மூமெண்ட். அதாவது எப்படி இந்த பக்தி மார்க்கத்தை எடுத்து செல்வது. ஸோ ஒண்ணு புக்ஸ் வழியா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பகவத்கீதை ஞானத்தை போதிப்பது, பாகவதம் சொல்லி கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா புக்ஸ் சேல் பண்றது, அதுக்கப்புறம் வந்து பூஜை புனஸ்காரங்கள், இந்த மாதிரி தான் வந்து பகவானை பற்றி தான் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தே ஆர் டூயிங் ஆக்சுவலி. ஸோ நாமும் இப்போ அந்த ஆர்கனைசேஷன்ல வந்து இருந்துட்டு இந்த கோர்ஸை வந்து நம்ம நல்லபடியா முடிக்கணும். நம்ம அதே போல பாத்தீங்கன்னாக்கா உடைந்த கேபிள் மூலம் சார்ஜிங் செய்தால் அலைபேசி சேதமடைகின்றது. சரியான தரவு பரிமாற்றத்திற்கு இதை பயன்படுத்த கண்டிப்பாக முடியாது. ஸோ அதனால ஏன்னா சார்ஜ் இல்லைனாக்கா கண்டிப்பாக நமக்கு போன் வந்து சுவிட்ச் தான் ஆஃப் ஆகும். அதே மாதிரிதான் அது அனுப்புனருக்கும் பெறுநருக்கும். இப்போ சார்ஜ் ரொம்ப கம்மியா இருக்கும்போது நீங்க போன் பேசும்போது தெர் இஸ் அ சான்ஸ் என்ன ஆகும்னாக்கா நம்ம வந்து சார்ஜ் 0 ஆயிடுச்சுனாக்கா கட் ஆயிடும். போன் கால் வந்து கண்டிப்பாக கண்டினியூ ஆகாது. அதே மாதிரிதான் ஸோ கிருஷ்ணரிடம் இருந்து வந்த போதனைகள் அடுத்தடுத்து இணைந்தே இருக்கும் ஒரு துண்டிக்கப்படாத சங்கிலி தொடர் வழியாகவே சிறிதும் மாறுதல் அடையாமல் வர இயலும். அதுதான் ஸ்பெஷாலிட்டி இந்த உண்மை உருவல்ல. ஸோ உள்ளதை உள்ளபடி வந்து எந்த ஆச்சாரியாலுமே பாத்தீங்கன்னாக்கா உள்ளதை உள்ளபடி உணர்ந்துதான் எழுதுவார்கள். அதை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. ஸோ பிரபுபாதாவும் அங்க இருக்கக்கூடிய ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்லியிருக்கார், இந்த இதுல இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன சொல்லியிருக்கார், என்ன போதனை கொடுத்திருக்கார் அவரு, அதை அப்படியே டிரான்ஸ்லேஷன் பண்ணி எழுதணும். அதுதான் நம்ம வந்து பிரபுபாதா செஞ்ச சர்வீஸ். ஆக்சுவலி இட்ஸ் a வெரி கிரேட் சர்வீஸ். ஸோ கீதை வந்து இதுதான் அட்டை. ஆக்சுவலி இப்ப இருக்கக்கூடிய பகவத்கீதை உண்மை உருவல்ல இருக்கக்கூடிய புக், தமிழ் புக் இருக்கு. நீங்க எல்லாரும் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்லைன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ லிங்க்ஸ் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப் டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கோம் நாங்க. ஸோ நீங்க அதை ஃபாலோ பண்ணி நீங்க யூ கேன் ப்ளீஸ் டேக் இட் ஆக்சுவலி. ஸோ கீதை ஒரு பரந்த புத்தகம். கீதையை முறையாக ஆய்வு செய்ய 1 வருடம் ஆகும். கண்டிப்பாக இது 1 வருடம் ஆகும் நீங்க படிக்கிறதுக்கு, முழுசா அதை புரிஞ்சுக்கணும்னாக்கா. ஏன்னா ஒரு வாட்டி படிச்சாக்கா எல்லாமே மனசுல நிக்காது. திரும்ப திரும்ப வாசிக்கும் பொழுது உங்களுக்கு அதனுடைய நாலேஜ் வந்து பாத்தீங்கன்னாக்கா யூ வில் ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட். ஸோ 18 நாட்கள்ல நீங்க என்ன பண்ண போறீங்கன்னாக்கா என்ன செய்ய முடியும்னாக்கா இதனுடைய ஆப்ஜெக்டிவ் என்ன, அதாவது கீதையினுடைய சாராம்சம் என்ன, அதனுடைய மூலப்பொருள் என்ன, நாம் என்னதான் தெரிஞ்சுக்க போறோம், அதை பத்தி தான் நாம வந்து படிக்க அந்த ஃப்ளோ வந்து படிச்சிருவோம் நம்ம. அதுக்கப்புறம் ஈஸியா வந்து நாம வந்து உட்காந்து படிக்கலாம். இன்னும் அட்வான்ஸ் கோர்சஸ் எல்லாம் கூட இருக்கு. ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் இந்த பேசிக் கோர்ஸ் முடிச்ச பிறகு we will take it up. ஸோ ஆனால் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இங்க என்ன நடக்குதுன்னா உரையாடல் தான். ஸோ இரு மகாத்மாக்களுக்கு இடையில் நடக்கக்கூடிய உரையாடல் தான் நாம வந்து இங்க பார்க்க போகின்றோம். அர்ஜுனனுக்கு இடையான எண்ணங்களின் ஓட்டத்தில் கவனம் செலுத்துகின்றோம். குறிக்கோள் என்ன, அதாவது வாட் இஸ் த ஆப்ஜெக்டிவ் ஆஃப் த 18 டே செஷன் அப்படின்னாக்கா இந்த 18 நாட்கள் ப்ரோக்ராம்ல என்ன நம்மளுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னாக்கா கீதை பற்றிய ஆழமான ஆய்வுக்கு ஒருவரை தயார் செய்தல். அதாவது இன்னும் டெப்தா நம்ம வந்து பகவத்கீதையை புரிஞ்சுக்கிறதுக்காக நாமளே வந்து தயார்படுத்தி கொள்கின்றோம். அதுதான் நம்மளுடைய இலக்கு, டார்கெட். பகவத்கீதை உருவான சூழ்நிலை பாத்தீங்கன்னாக்கா
அர்ஜுனனினுடைய கலக்கமும் மாயமும் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சோ இரு படைகளுக்கு மத்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா ரதத்தை ஸ்தாபை அச்சுதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஆக்சுவலி யாரு? நம்ம அர்ஜுனர் வந்து தேரோட்டியா இருக்கக்கூடிய பார்த்தசாரதியா, சோ பார்த்தனைக்கு சாரதியாக இருக்கக்கூடிய நம்ம பகவானுக்கு வந்து சொல்வார். பகவானும் அவர் வந்து அந்த தேரை எடுத்துட்டு போயிட்டு 2 படைகள் மத்தியில வந்து நிறுத்துவார். அர்ஜுனனுக்கு குழப்பமும் கலக்கமும் ஏற்படாவிட்டால் நமக்கு இந்த கீதை வந்து கண்டிப்பாக கிடைத்திருக்காது. இந்த சூழ்நிலை வந்து உருவாக்கப்பட்டது பாத்தீங்கன்னாக்கா பகவான் எதுக்காக இதை அவர் வந்து உருவாக்கினார் அப்படின்னாக்கா, நம்ம இந்த எந்த ஒரு யுகத்திலுமே பாத்தீங்கன்னாக்கா தர்மம் போய் அதர்மம் மேலோங்கும் பொழுது பகவான் யுகந்தோறுமே வருகின்றார் அப்படிங்கறத வந்து நம்ம 4th சாப்டர்ல படிப்போம். சோ அதர்மத்தை வந்து அழிப்பதற்காகவும் தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காகவும் பக்தர்களை ரட்சிப்பதற்காகவுமே தான் பகவான் இந்த 3ற்காக தான் வரார். இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த துவாபர யுகத்தினுடைய கடைசியில தான் பகவான் வந்தார் இல்லைங்களா? சோ அவர் வந்தப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் இந்த பீக். அதர்மம் வந்து தலைவிரித்தாடி கொண்டிருந்தது. சோ அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தி, சோ அதாவது பாத்தீங்கன்னா பக்தர்களை ரட்சித்து தான் அவர் வந்து இந்த எந்த ஒரு யுகத்துக்கும் அவர் வருவது. அதுதான் சத்தியுகத்திலயும் சரி, திரேதாயுகத்திலயும் சரி, துவாபர யுகத்திலயும் சரி, நம்ம இப்ப இருக்கக்கூடிய கலியுகத்திலையும் அவர் வருவார். சோ கலியுகம் முடியும் பொழுது பகவான் கண்டிப்பாக வருவார். சோ அப்போ அழிவு என்பது கண்டிப்பாக உண்டு. சோ நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த யுகத்துல வந்து பகவான் மனித பிறவி வந்து ஒரு அற்புதமான பிறவி அப்படிங்கிற. ஏன்னா இந்த பிறவில தான் நமக்கு மோட்சம் கிடைக்கும். வேற எந்த பிறவி எடுத்தாலுமே விலங்காகவோ எதுவாக பிறந்தாலுமே நமக்கு வந்து மோட்சம் என்பது கிடையாது. மீண்டும் இன்னொரு பிறவி எடுக்க வேண்டிய சூழ்நிலையை தவிர மோட்சகதி அடைவதற்கு இந்த உடல் என்பது, இந்த பஞ்சபூதங்களாலான இந்த உடல் மிகவும் அவசியமானது ஆக்சுவலி. சோ இங்க வந்து இந்த போர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனருக்கு குழப்பமும் கலக்கமும் ஏற்படாவிட்டால் அவரை மீட்பதற்கு கிருஷ்ணர் பகவத்கீதை பேச வேண்டிய அவசியமே இல்லை. பகவத்கீதையை முதலில் கேட்பவர் அர்ஜுனன் என்றாலும் அது அனைவரும் நலனுக்காகவே. இது எல்லாமே ஃபியூச்சர் ஜெனரேஷனுக்காக தான் இந்த வந்து பகவான் வந்து சொல்லிட்டு போனார். சோ பகவான் இப்ப மட்டும் அர்ஜுனகிட்ட தான் ஃபர்ஸ்ட் பேசினாரான்னாக்கா கிடையாது. இதுக்கு ஹிஸ்டரி இருக்கு. ஆல்ரெடி ஒரு வாட்டி பேசி அது வந்து கடைசி வரலையும் எடுத்துட்டு போகாதனால்தான் மீண்டும் வந்து பகவான் இந்த பகவத்கீதையை பேச வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தது. சோ அதனாலதான் இந்த சூழ்நிலை எல்லாமே நம்ம பார்க்கின்றோம். சோ இந்த பகவத்கீதையில மொத்தமா பாத்தீங்கன்னாக்கா 700 ஸ்லோகங்கள் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னாக்கா பகவான் கிருஷ்ணர் பேசுறது வந்து அதாவது 575 ஸ்லோகங்கள் பகவானே பேசுகிறார். சோ அப்பனா பாத்துக்கோங்க 80% ஆஃப் இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் தான் பேசுறார். அர்ஜுனர் கேட்கக்கூடிய கேள்விகள் இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் பாத்தீங்கன்னாக்கா 83. சோ ஒவ்வொரு அத்தியாயத்துல இவ்வளோன்ட்டு இருக்கு. சஞ்சயன் வந்து பாத்தீங்கன்னாக்கா சோ இப்போ பகவானுக்கும் அதாவது பகவானுக்கும் நம்ம அர்ஜுனருக்கும் இடையே நடக்கக்கூடிய உரையாடலை வந்து இன்னும் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கார். அதாவது திருதராஷ்டிரனுக்கு வந்து போர் முனையில என்ன நடக்கிறது என்று பார்த்து சொல்வதற்காக அவனுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரெண்டாகவும் அவனுக்கு கீழே வேலை செய்கிற அட்மினிஸ்ட்ரேஷன் பர்சனாகவும் இருக்கக்கூடிய சஞ்சயன் வந்து பாத்தீங்கன்னாக்கா வியாசதேவர் கருணையால் அவனுக்கு கிடைத்த அந்த திவ்ய திருஷ்டி வந்து பாத்தீங்கன்னாக்கா அதன் மூலியமாக அரண்மனையில் உட்கார்ந்து கொண்டே போர் முனையில் என்ன நடக்கிறது என்று பார்த்து திருதராஷ்டிரனுக்கு வந்து அப்பப்ப சொல்றது. சோ இந்த கீதை உபதேசம் முழுவதும் சஞ்சயனும் கேட்டார். இன்டைரக்ட்லி பாத்தீங்கன்னாக்கா வியாசதேவரும் அந்த கண்கள் அவருடைய கருணையால் கிடைத்தது. அவர் அதனால்தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த பகவத்கீதை ஏற்றினவர் யாருன்னாக்கா வியாசதேவர் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். திருதராஷ்டிரர் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் மட்டும் தான் பேசுவார். சோ இத்தனையும் வந்து ஸ்லோகங்களை பற்றி இதுல 5 டாபிக்ஸ் தான் நம்ம டிஸ்கஸ் பண்றதே. அதாவது பகவத்கீதையில 5 விதமான இது. நாம யாரு, நம்ம வந்து எங்க போகணும், சோ நாம எங்க இருக்கோம், இத பத்தி எல்லாமே நம்ம பார்க்க போறோம். இதுல எது நித்தியமானது எது நித்தியமற்றது அப்படிங்கறதெல்லாம் நம்ம படிக்க போறோம். அதாவது பரமாத்மா, அதாவது ஈஸ்வரன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம பகவான் பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மாவை பற்றி நாம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் வந்து நித்தியமானவர். 2வது நாம யாரு, நாம இந்த உடல் கிடையாது அப்படிங்கறது 2nd சாப்டர்ல படிப்போம். அதாவது we are all soul அப்படின்றத படிப்போம். we are not body அப்படிங்கறத வந்து படிக்க. நான் உடல் அல்ல, நான் ஒரு ஆத்மா அப்படிங்கறத பத்தி நாம வந்து 2nd சாப்டர்ல படிப்போம். சோ அது ஜீவன், அவன் எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நித்தியமானவன். ஏன்னா பகவான் கிட்ட இருந்து வந்தவங்க தான் நம்ம எல்லாருமே. அதனால அவர் நித்தியமானவர் என்பதால் அவர்கிட்ட இருந்து வந்த நாம் எல்லாருமே வந்து நித்தியமானவர்கள். அவர் பழமையானவர், நாமளும் பழமையானவர். ஈஸ் அனாதி, ஆனா அவர்கிட்ட இருந்து வந்தவங்க நாம ஆக்சுவலி.
சோ நாம எல்லாருமே பாத்தீங்கன்னா பிறப்பு இறப்பு என்பது இந்த ஆத்மாவுக்கு என்றைக்குமே கிடையாது. சோ அதை பத்தி நம்ம நீட்டாவே செகண்ட் சாப்டர்ல படிப்போம். சோ இதெல்லாமே அழிவற்றது. ஒண்ணு பரமாத்மா, ரெண்டாவது ஜீவாத்மா, மூன்றாவது இந்த பௌதிக உலகம், அதாவது பிரகிருதி, இந்த ஜட இயற்கை. இதை வந்து ஜட இயற்கைன்னு சொல்லுவோம். நாம எல்லாம் வாழ்றது வந்து பௌதீக உலகம், அதாவது ஜட உலகம், மெட்டீரியல் வேர்ல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. சோ இந்த உலகம் வந்து நித்தியம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து நித்தியமானது. ஆனா வந்து இது எப்பவுமே மாற்றங்கள் உட்பட்டது. ஒரு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பாத்தீங்கன்னாக்கா பிகாஸ் ஆஃப் நேச்சுரல் கெலாமிட்டிஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இயற்கை சீற்றங்களால் சில மாறுபாடுகள் உண்டாகும். இதெல்லாமே வந்து இந்த உலகத்துல நடந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒன்று. ஆனா இந்த பௌதிக உலகம் கண்டிப்பாக ஒன்று. பகவானால் படைக்கப்படும் போது இது வந்து படைக்கப்படுகின்றது. இறுதியில பாத்தீங்கன்னாக்கா அழிக்கவும் படுகின்றது. எல்லாம் அவருக்குள்ளே போய் அடங்குகின்றது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து படிக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் காலம். காலத்தினுடைய சொரூபமும் பகவான் அப்படிங்கிறத வந்து நமக்கு தெரிஞ்சுக்கணும். அது வந்து நம்ம 4th சாப்டர்ல படிப்போம். ஸோ அதுவும் நித்தியமானதுதான். காலம் என்றைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நடந்து பகவான் நித்தியமாக இருப்பதால் அவருடைய சொரூபமான காலமும் வந்து நான் காலன் அப்படின்ட்டு வந்து பகவான் சொல்ற மரணத்தினுடைய மரணமாகவும் காலனாகவும் இருப்பது நான் அப்படிங்கிறது வந்து பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல நம்ம படிப்போம் நம்ம. சோ இந்த 4மே வந்து பாத்தீங்கன்னாக்கா நித்தியமானது அப்படின்றது சொல்றோம். ஆனா கர்மம் என்பது நாம செய்யக்கூடிய செயல்கள், அது ஒன்றுதான் வந்து நித்தியமற்றது. ஏன்னா இப்ப நாம் என்ன கர்மம் செய்ய போறோமோ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேம் கர்மம் நாளைக்கு இதே டைம்ல நம்ம செய்வோன்றது எந்த கேரண்டியும் கிடையாது. அதே மாதிரி இந்த கர்மம் தான் நம்ம செய்ய போறோம்ன்றது எதுவுமே நம்மளால பிளான் பண்ணவும் முடியாது. எது பிளான் பண்ணாலுமே பகவான் தான் டிஸ்போஸ் பண்ணுவார். we can only plan, ஆனா டிஸ்போசல் வந்து அவர் மூலியமா தான் நடக்கும். அப்ரூவல் அவர்கிட்ட இருந்து தான். சோ நாம நினைக்கலாம் இந்த காரியம் எல்லாம் நான் தான் செஞ்சேன்ட்டு. கண்டிப்பா கிடையாது. நீங்க வேணா ப்ரொபோஸ் தான் பண்ண முடியும், ஆனா டிஸ்போஸ் அவர் தான் பண்ணுவார். சோ அர்ஜுனனுடைய தீர்க்கமற்ற தன்மை. சோ இரு படைகளுக்கு நடுவுல பாத்தீங்கன்னாக்கா தேரை ஓட்டினார் நம்ம பகவான். பெண் குதிரைகள் பூட்டப்பட்ட அந்த அக்னி தேவருடைய தேரு, அந்த ரதத்துல இருக்கக்கூடிய கொடியில பாத்தீங்கன்னாக்கா ஹனுமனுடைய அந்த எம்பளம் இருக்கும், அதாவது அவருடைய முத்திரை. அதுக்கப்புறம் குருஷேத்திர போரில் போராட அர்ஜுனன் சிரமப்பட்டார். ஏன்னா அந்த பக்கம் இருக்கிறவங்க கூட பாத்தீங்கன்னாக்கா உறவினர்கள், நண்பர்கள் எல்லாமே இருக்காங்க. சோ மக்கள், அதாவது அந்த தன்னுடைய ராஜ்யத்துக்கு கலந்த மக்கள் எல்லாருமே அங்க இருக்காங்க. அவர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் பாத்தீங்கன்னாக்கா சரணடைந்தார். எப்ப சரணடைகிறான்னா 2nd சாப்டர்ல 7th ஸ்லோகத்துலதான் அவர் சரணடைறதே. அது வரைக்குமே அவர் வந்து போர் புரியாததுக்கான காரணங்கள் அனைத்துமே சொல்லுவார் இந்த 1st சாப்டர்ல. இதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. எதுக்காக பகவத்கீதை பேசப்பட்டது அப்படின்றது பார்த்தோம். கீத மகாத்மியத்தை பத்தி இதம் புண்ணியம் விஷ்ணு பதம். எஸ், வாசிக்கட்டா மாதாஜி? இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் வாசிக்கிறேன் மாதாஜி. கீதா சஸ்திரம் இதம் புண்ணியம் யஹ பத பிரயாதஹ புமம் விஷ்ணோ பாதம் அவாப்னோதி பயாசோகாதி வர்ஜிதஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா யார் ஒருவர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தியுடனும் அதாவது ஸ்ரத்தையோடையும் சரி, அதாவது மனசு வந்து திடமான மனதோட, ரெகுலேட்டட் மைண்ட் அப்படின்னாக்கா ஒரு ஸ்திர புத்தி உடைய மனதோடும் பாத்தீங்கன்னாக்கா பக்தியோடும் இந்த பகவத்கீதை யார் ஒருவர் ஓதுகின்றார்களோ, which is the bestever of all virtue, அனைத்தினுடைய, அதாவது பாத்தீங்கன்னா எல்லாத்தை விட வந்து ஹையஸ்ட் லெவல்ல இருக்கிறது வந்து உபனிஷத்துலயே பாத்தீங்கன்னாக்கா கீதோபனிஷத்துன்னு தான் சொல்லுவாங்க. So I will attain to the holy abode such as வைகுண்டா. அவர்கள் கண்டிப்பாக வைகுண்டம் அடைகிறார்கள் அப்படிங்கிறது வந்து இந்த கீத மகாத்மிய கொடுத்ததை யாருன்னா நம்ம இவர் தான், யாரு, சங்கராச்சாரியா. ஜெகத்குரு சங்கராச்சாரியார் தான் இந்த கீத மகாத்மியத்தை சொன்னவர். சோ அவர் வாயாலாக கீத மகாத்மியத்தை பத்தி எப்படி சொல்றார் அப்படிங்கிறது வந்து நம்ம கேட்டுக்கிறோம். நம்ம the residence of the Lord Vishnu, அதாவது நாராயணா, விஷ்ணு, கிருஷ்ணா எல்லாம் ஒண்ணுதான். எவ்ரி ஒன் இஸ் சேம். வைகுண்டத்துல வந்து நாம பகவானுக்கு அநேக அவரை பற்பல நாமங்களால நம்ம வந்து அவரை அழைக்கின்றோம். ஆனா அனைத்துமே அவர் ஒருத்தர் தான்ன்றதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். which is always free from the mundane qualities based on the fear and lamentation. அதாவது இந்த பௌதீக இயல்புகள் இருந்து, முண்டேன் மீன்ஸ் பௌதீகம்,
இயல்புகள் குவாலிட்டிஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தரை வந்து இந்த பௌதீக இயல்புகள்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை கொடுக்கின்றது. அதாவது நமக்கு பயம், அப்புறம் ஸ்ட்ரெஸ், இந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா வருத்தம், இது எல்லாமே இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட சுபாவங்கள். இந்த சுபாவங்கள்ல இருந்து நம்மள எல்லாருமே மோட்சத் கதிக்கு எடுத்துட்டு போயிடுறது. சோ கீதையை படிக்கும் பொழுது பகவான் இத்தனை அருள் நமக்கு கொடுக்கின்றார் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் ஞானசிலலஸ்ய பிராணயாமா பராஷ்ய நைவஸ்சந்தி பாபானி பூர்வஜன்மா கீதாஞ்சிதா. சோ யார் ஒருவர் பகவத்கீதையை வந்து சின்சியரா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தியோடும் ஸ்ரத்தையோடும், சின்சியர்னாலே ஸ்ரத்தை, வித் ஆல் சீரியஸ்னஸ் இருக்கணும். படிக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து உன்னிப்பாக அதை வந்து படிக்கணும், பக்தியோடையும் ஸ்ரத்தையோடையும் பண்ணணும். ஸோ அப்படி பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா தென் பை த கிரேஸ் ஆஃப் லார்ட் the reactions of his past misdeeds will not act upon him. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம செய்த கர்மங்கள் பாத்தீங்கன்னாக்கா, கர்மங்கள் என்பது நாம செய்யக்கூடிய செயல்கள் தான். அது புண்ணிய கர்மமாக இருக்கலாம், பாவ கர்மமாக இருக்கலாம், ரெண்டு வகை. ஆனா நம்ம பாவங்கள் இருந்து விடுதலை பெறுவதற்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த கீதையை படிக்கும் பொழுது நமக்கு பாவங்கள் இருந்து மோட்சமும் கிடைக்கின்றது அப்படிங்கிறது கீத மகாத்மியத்துல நம்ம கிரேட் சங்கராச்சாரியார் வந்து சொல்லியிருக்கார். எஸ். பும்சம் ஜலஸ்நானம் தினே தினே சக்ரித் கீதாமிருதஸ்தானம் சம்சார மலநாசனம். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒன் மே கிளீன்ஸ் ஹிம்செல்ஃப் டெய்லி பை, நம்ம குளிச்சாக்கா பாத்தீங்கன்னாக்கா உடம்பு தான் சுத்தமாகும் இல்லைங்களா? அதே மாதிரி இஃப் ஒன் டேக்ஸ் பாத் ஈவன் ஒன்ஸ் இன் த சேக்ரெட் வாட்டர் ஆஃப் பகவத்கீதா, பகவத்கீதை என்னும் இந்த கங்கையில வந்து ஒருவர் வந்து ஸ்நானத்தை மேற்கொண்டால், அதாவது இந்த கீதையை வந்து கேட்டால், ஃபார் ஹிம் த டட் ஆஃப் மெட்டீரியல் லைஃப் இஸ் ஆல் டுகெதர் வேங்க்விஷ்ட். அதாவது இந்த பௌதிக வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்ட இந்த துர்கர்மங்கள்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு வந்து விடுதலை அப்படிங்கிறது வந்து வேங்க்விஷ்ட், இட் வில் கெட் கிளியர்ட் அப்படிங்கிறது வந்து கிளியரா சொல்லியிருக்காங்க. த டட் ஆஃப் மெட்டீரியல் லைஃப், அழுக்கு. இந்த பௌதிக வாழ்க்கையில நம்ம நிறைய அழுக்குகள் நம்ம எல்லாருமே செய்யறோம். தெர் இஸ் நோ இவர் பண்ணது கிடையாது, அவர் பண்ணாரு அப்படிங்கிற டிஸ்கிரிமினேஷன்லாம் எதுவுமே கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில கண்டிப்பாக நாம வந்து தவறுகள் செய்து கொண்டுதான் இருப்போம். அது ஒரு அழுக்கு தான். அது ஒரு நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தோஷம். அதாவது சமஸ்கிருதத்துல சொன்னா அது தோஷம் ஆகின்றது. நம்ம தமிழ்ல சொல்லும் போது அழுக்கு, இங்கிலீஷ்ல டர்ட்னு சொல்றோம். அது இந்த பௌதிக உலகத்திற்கு சம்பந்தப்பட்டது. அது வந்து நம்ம விட்டு கிளியராக வெளியேறி விடுகின்றது. ஸோ இந்த எப்படி வந்து நம்ம வந்து டெய்லி குளிச்சு நம்ம உடலை சுத்தமாக வச்சுக்கிறோமோ, நம்மளுடைய கர்மங்கள், அதாவது துர்கர்மங்கள் இருந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து கிளியர் ஆகிறோம். எப்போ பகவத்கீதை என்னும் அந்த கங்கையில நாம வந்து முழுகி எழும்பொழுது, பக்தியோடையும் ஸ்ரத்தையோடும் செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு அதுல இருந்து விமோக்ஷனம் கிடைக்கிறது. கிம் அன்யா சஸ்திர விஷ்தரை யா ஸ்வயம் பத்மநாபஸ்ய முகா பத்மாத் வினிஸ்ரிதா. இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த பகவத்கீதை எதுக்குன்னா, சங்கராச்சாரியார் எதுக்கு இப்படி சொல்லியிருக்காருனாக்கா, பகவத்கீதை யாரால் பேசப்பட்டது பாத்தீங்கன்னாக்கா உயர்ந்த ஆளுமை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கடவுளின் உயர்ந்த ஆளுமையால் பேசப்பட்டது. இது அனாதி ஆனவன் அவன் கிட்ட இருந்துதான் இது எல்லாமே வந்தது அப்படிங்கறத போது அவன் சொன்ன இது வார்த்தைகள்ல வந்து அனைத்தும் உண்மை அப்படிங்கறத வந்து நாம எடுத்துட்டு அக்செப்ட் பண்ணிட்டு போகணும். ஒன் நீட் நாட் ரீட் எனி அதர் வேதிக், வேற எந்த வேதத்தையும் நீங்க படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பகவத்கீதை படிச்சாலே போறோம். ஒன் நீட் ஒன்லி அட்டென்டிவ்லி அண்ட் ரெகுலர்லி ஹியர் அண்ட் ரீட் பகவத்கீதா. இதை ரெகுலரா நம்ம கேட்கவும் செய்யணும், வாசிக்கவும் செய்யணும். இந்த பிரசன்ட் ஏஜ் அப்படின்னாக்கா இந்த கலியுகத்துல பீப்புள் ஆர் சோ அப்சர்வ்ட் இன் த முண்டேன் ஆக்டிவிட்டிஸ். நாம் எல்லாருமே பௌதிக வாழ்க்கை,
அது ரிலேட்டடான செயல்கள்ல வந்து கண்டிப்பாக மூழ்கி இருக்கிறோம். ஏன்னா இந்த உலகத்துல பிறந்த பிறகு இதுக்கு ரிலேட்டடான செயல்களை நாம கண்டிப்பாக செய்துதான் ஆக வேண்டும். அது நம்ம கடமையாகவும் இருக்கின்றது. தட் இஸ் நாட் பாசிபிள் ஃபார் தெம் டு ரீட் ஆல் வேதிக் லிட்ரேச்சர். எல்லா வேதங்களையும் படிக்கிறதுக்கு நமக்கு டைம் இருக்காது ஆக்சுவலி. பட் திஸ் இஸ் நாட் நெசசரி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த நம்ம பகவத்கீதை ஒன்று படித்தாலே போறோம், நம்ம வேற லிட்ரேச்சர்ஸ் படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. திஸ் ஒன் புக் பகவத்கீதா வில் சஃபைஸ். அதாவது திஸ் இஸ் ஈக்குவலன்ட் டு ஆல் அதர் வேதாஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். பிகாஸ் இட் இஸ் த எசன்ஸ் ஆஃப் ஆல் வேதிக் லிட்ரேச்சர்ஸ். அதாவது அனைத்து வேதங்களுடைய சாராம்சம் வந்து பகவத்கீதை அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அண்ட் எஸ்பெஷலி பிகாஸ் இட் இஸ் ஸ்போக்கன் பை த ஸ்பிரிச்சுவல் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட். ஏன்னா பகவானால் பேசப்பட்டது இது, அதனாலதான் இது அவ்வளவு முக்கியம் வாய்ந்தது. தாமிருதா சர்வஸ்வம் விஷ்ணு வக்த்ரா விநிஸ்ரிதம் கீத கங்கோதகம் பித்வா புனர்ஜன்ம வித்யதே. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா பை ட்ரிங்கிங் த Ganges water of the Gita, அதாவது கங்கை நீரை போன்று இருக்கக்கூடிய அதாவது அமுதம் போன்று இருக்கக்கூடிய பகவத்கீதைன்னு சொல்ற மாதிரி கங்கை நீரை நாம் எப்படி பருகுகின்றோமோ அதே போலதான் கீத உபதேசங்களையும் நாம வந்து கண்டிப்பாக பருக வேண்டும். The divine quintessence of the Mahabharata emanating from the holy lotus mouth of Lord Vishnu. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய திருவாயிலிருந்து வரக்கூடிய இந்த அனைத்து உபதேசங்களும் பாத்தீங்கன்னாக்கா ஒன் வில் நெவர் டேக் ரீபர்த். அதை கேட்க கேட்க பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து இந்த பௌதிக உலகத்துல மீண்டும் நமக்கு பிறவி என்பது இருக்காது. இன்னொரு அதை இன் அதர் வேர்ட்ஸ் பை டிவோஷனரி ரிசைட்டிங் த கீதா, நாம பக்தியோடு பகவத்கீதையை நாம வாசிச்சோம்னாக்கா the cycle of birth and death is terminated. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிறப்பு இறப்பு என்னும் அந்த சக்கரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா it is getting terminated. அதுல இருந்து அங்கே நம்ம முற்றுப்புள்ளி வந்துருது. நமக்கு தேவையே இல்லை இல்லைங்களா இந்த உலகத்துல வந்து நம்ம இது வந்து துக்காலயம். இங்க வந்து எப்பவுமே நமக்கு கடினமான சூழ்நிலைகள் தான். யாரையுமே நல்லவங்க நம்மள எல்லாருமே நல்லவங்கன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. எனி ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம் வில் பிகம் பேட் டு ஒன் பர்சன் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இந்த வந்து கஷ்டமான சூழ்நிலை தான் இங்க. அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் எதுக்கு இந்த உலகத்துல பிறக்க வேண்டும்? சோ அந்த ஒரு எண்ணம் நமக்கு கண்டிப்பாக வர வேண்டும் ஆக்சுவலி. ஷதோகாத்மோ தோக்தா கோபாலநந்தனா பார்த்தோவதாக் சுதீர் போக்தா துக்தம் கீதாமிருதம் மகாத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா சோ எல்லா உபனிஷத்கள் பாத்தீங்கன்னாக்கா இஸ் லைக் எ கவ். அதாவது அனைத்து உபனிஷத்களுடைய இது வந்து ஓமை அமைத்து சொல்றது நம்ம ஒப்புமை. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா அணிகள் அப்படின்றதெல்லாம் படிச்சிருப்பீங்க தமிழ் செய்யுள்ல நீங்க கண்டிப்பா இல்லைங்களா? வஞ்ச புகழ்ச்சி அணி அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி ஓமை அணி கூட நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா? இதுக்கு சிமிலரா நம்ம வந்து மேப் பண்றோம்ன்ற அர்த்தம். அதே மாதிரிதான் அனைத்து உபனிஷத்களையும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு பசுவுக்கு சமமாக சொல்லி அந்த பசுல இருந்து நமக்கு வர்றது என்ன? பால். சோ அது வந்து நமக்கு அமிர்தமாக இருக்கின்றது. அதை கறப்பவர் யார், அதை பருகுபவர் யார் அப்படிங்கறத சொல்றதுதான் இந்த இது ஆக்சுவலி. The milker of the cow is Lord Krishna. நமக்கு கறந்து கொடுக்கக்கூடிய பால்காரன் யாருன்னாக்கா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். தட் இஸ் a son of Nanda. அர்ஜுனர் யாருன்னாக்கா கன்றுக்குட்டி. த பியூட்டிஃபுல் நெக்டர் ஆஃப் கீதா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதையினுடைய இந்த ஃபுல் சாராம்சம் அந்த உபதேசமே பாத்தீங்கன்னாக்கா பாலுக்கு அமுதம் போன்ற பாலுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. அந்த ஃபார்ச்சூன் டிவோட்டீஸ் of fine theist intellect are the drinkers and enjoyer of the milk. இதை யார் பருகுகின்றார்கள் என்றால் பக்தர்கள் தான் இதை வந்து பருகுகிறார்கள் அப்படிங்கறது வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலமா வந்து நம்ம சங்கராச்சாரியார் எவ்வளவு அழகா எழுதியிருக்கார் அப்படிங்கறது வந்து நம்ம பாக்குறோம். ஏகம் சாஸ்திரம் தேவகி புத்திர கீதம் ஏகோ தேவோ தேவகி புத்ரா ஏவா ஏகோ மந்த்ரஸ்ய நாமானி யானி கர்மாப்யேகம் தஸ்ய தேவ சேவா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஏகம் என்றால் ஒன்று,
there need be only one holy scripture. அதாவது பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள்லயே பாத்தீங்கன்னாக்கா ஒன்றே ஒரு வேதம் நமக்கு போறோம். எது? பகவத்கீதை என்னும் இந்த இது. இந்த டிவைன் கீதா. கீதா என்பது பாத்தீங்கன்னாக்கா பாடல். சோ பகவான் பாடிய பாடல் அதுதான் பகவத்கீதை என்று அதற்கு பெயர். So it was sung by Lord Sri Krishna. And only one worshipable Lord is what? Lord Sri Krishna. அதாவது நாராயணா. So நாராயணா is the official form. அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு கூப்பிட்ட குரலுக்கு நம்ம பக்கத்திலேயே நின்றுட்டு இருப்பாரு எப்பவுமே. அவர் தான் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். நம்ம கடினமான சூழ்நிலைகளை வந்து நீங்க வந்து கிருஷ்ணா அப்படின்னாலே நமக்கு ஒரு ஈஸியான ஒரு சொல்யூஷன் நமக்கு கண்டிப்பாக வரும். ஒன்லி ஒன் மந்த்ரா என்னதுனாக்கா ஹோலி நேம்ஸ், பகவானுடைய நாமங்கள் தான் நமக்கு வந்து இருக்கிறது. அதுதான் இதனுடையது. ஏகோ மந்திரஸ்தஸ்ய நாமானி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இருக்க ஒரே மந்திரம் பகவானுடைய மந்திரம். அவருடைய பெயரை ஜபிப்பது ஒன்றுதான் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு லார்ட். ஹூ இஸ் த வர்ஷிப்பபிள் லார்ட் அண்ணாக்கா இதை சொன்னவர் கூட நம்ம யாரு? இவர் தான் சங்கராச்சாரியார். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். So unto the devotional service, that supreme Lord is worshipable, and only one devotional sir ekam dashya devashya seva. என்ன சேவா இருக்குன்னாக்கா ஒரே ஒரு சேவை பகவான் கிருஷ்ணருக்கு நாம செய்யக்கூடிய சேவை. அந்த நாராயணனுக்கு செய்யக்கூடிய சேவை தான் கிரேட் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது கீத மகாத்மியம். ஸோ நெக்ஸ்ட் ஸ்லோகம். ஸோ பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வின் எல்லாவித துயரங்களிலும் ஏக்கத்திலிருந்து விடுபட முடியும். துயரங்கள் கண்டிப்பாக நமக்கு உண்டு. யாராவது துயரம் இல்லாத மனிதர் இப்ப நீங்க எல்லாரும் உட்கார்ந்துருக்கீங்களே, உங்களுக்கு எங்கேயாவது துயரமே இல்லைன்னு நீங்க எப்பயாவது சொல்ல முடியுமா? கண்டிப்பாக கிடையாது. உங்களுடைய துயரத்தினுடைய லெவல் வேறவா இருக்கும். எது உங்களுக்கு துயரமாக காண்கிறது என்பதும் டிஃபரன்ஸா இருக்கலாம். எனக்கு துயரமாக இருப்பது உங்களுக்கு துயரமாக இல்லாமல் இருக்கலாம். ஆனா துயரம் என்பது கண்டிப்பாக உண்டு எல்லாருக்குமே. ஏக்கம் என்பது கண்டிப்பாக நம்ம விட வேண்டிய ஒரு ஹேபிட். ஆக்சுவலி அதை நம்ம வச்சுக்கவே கூடாது. வி ஷுட் நாட் ஹேவ் எக்ஸ்பெக்டேஷன்ஸ். இருக்கவே கூடாது, ஏக்கப்படவே கூடாது. அதை நம்ம கண்டிப்பாக விடணும். அதை விட்டாதான் நமக்கு வந்து நம்ம இது பக்தியில போகும்போது இதை நம்ம விட்டுருவோம். ஸோ அதுதான் மிக முக்கியமான ஒன்று. இவ்வாழ்வின் பயம் முழுவதிலிருந்து விடுபட்டு அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகின்றான். நெக்ஸ்ட் லைஃப் என்பது பாத்தீங்கன்னாக்கா அது ஆன்மீகமாக இருக்கின்றது. பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால், இது இதை டபுள் அண்டர்லைன் பண்ணிக்கணும் நீங்க. ஆர்வமும் அக்கறையும் அப்படின்னா பக்தியோடும் ஸ்ரத்தையோடும் படித்தால் பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். அதாவது அவருடைய கருணையால் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய முன்ஜென்ம பாவங்கள்ல இருந்து நமக்கு விமோக்ஷனம் கிடைக்கிறது என்று பொருள். ஆக்சுவலி சர்வோபனிஷோ காவோ தோக்தா கோபால நந்தனா இது ஆல்ரெடி நம்ம பார்த்தாச்சு. ஸோ இப்ப வந்து நம்ம அர்ஜுனோடைய அதாவது ஃபர்ஸ்ட் சாப்டர் இது. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் இன்ட்ரோடக்ஷன் போறதுக்கு முன்னாடி நம்ம டீமை வந்து ஒரு வாட்டி நான் வந்து இன்ட்ரோடக்ஷன் பண்ணிடுறேன். ஸோ இந்த ஐ திங்க் கிருஷ்ணா பிரபு உங்களுடைய ஸ்லைடு இருந்தா கொஞ்சம் போட்டுருங்க. நம்ம டீம், we will introduce our team. Krishna Prabhu, are you there? Correct, Mataji. Introduction, Krishna. Introduction. Okay. Hare Krishna devotees, WhatsApp வந்து உங்களுக்கு ஓபனா இருக்கு. அதாவது இது வரைக்கும் ஓபன் பண்ணல, நாளையில இருந்து ஒரு 1 hour ஓபன் பண்றோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ப்ளீஸ் ஃபீல் ஃப்ரீ டு டவுட்ஸ் எல்லாம் அங்க போடுங்க. பட் ஒன்லி சப்ஜெக்ட் ரிலேட்டட் டவுட்ஸ் போடுங்க. அண்ட் ஒன் ஸ்மால் ரிக்வெஸ்ட் என்னன்னா, வேற எந்த ஃபார்வர்ட்ஸ் இஸ்கானா இருந்தாலும் அனுப்பாதீங்க. அதுதான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ பகவத்கீதை நெக்ஸ்ட் ஸ்லைடுக்கு போப்பா. ஸோ இது நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ யூ கேன் கோ டு நெக்ஸ்ட் ஸ்லைட். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இது ஜனவரியிலேருந்து நடந்துட்டு இருக்கு. தமிழ் வந்து ஸோ லாஸ்ட் ஜூன்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா இங்கிலீஷ் ஹிந்தி இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. ஸோ தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜனவரியிலேருந்து இந்த செஷன் போயிட்டு இருக்கு. இந்த மந்த் வந்து பாத்தீங்கன்னாக்கா 2 செஷன்ஸ் போயிட்டு இருக்கு. காலையில 6 o'clock வந்து கார்த்திக் பிரபு என்பவர் எடுக்கின்றார். ஸோ நான் வந்து சாயங்காலம் எடுக்கிறேன். நான் இது வரைக்குமே இந்த செப்டம்பர் வரைக்கும் 9 செஷன்ஸ் வரைக்கும் ஒரே ஒரு செஷன் தான் இருந்தது. பகவானுடைய கருணையால இப்போ இன்னொரு 2 செஷன் ஆட் ஆயிடுச்சு. ஸோ
நான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கலி ஃப்ரம் தமிழ்நாடு. நான் படித்தது வந்து வெள்ளூர் என்ஜினியரிங் காலேஜ் அப்படின்ட்டு சொல்லுவாங்க அப்போ. இப்போ வந்து விஐடி ஆயிடுச்சு. ஸோ அங்கே தான் என்னுடைய எஜுகேஷன். நான் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் அங்கே முடிச்சுட்டு திருமணம் ஆன பிறகு நான் பெங்களூரில் வந்து செட்டில் ஆயிட்டேன். நான் அதுக்கப்புறம் திருமணம் ஆன பிறகு நான் ஐ டிட் மை போஸ்ட் கிராஜுவேஷன். ஸோ இதுதான் என்னுடைய ப்ரொஃபஷன். வந்து நான் ஐ வாஸ் இன் டு ஐடி இண்டஸ்ட்ரி. ஐ வாஸ் ஆஸ் அ மேனேஜர், ஐடி மேனேஜராக இருந்து நான் 2019 டிசம்பரில் ரிசைன் பண்ணிட்டு ஐ எம் சப்போர்ட்டிங் மை ஹஸ்பண்ட் இந்த பிஸ்னஸ். ரெண்டாவது ராதிகா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷீ ஃப்ரம் ஃபர்ஸ்ட் மந்த் ஆன்வர்ட்ஸ் அவங்க தான் வந்து எனக்கு வாலண்டியராக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷி ஹஸ் சப்போர்ட்டட் மீ. இது எல்லாமே வாலண்டரி சர்வீஸ் தான், நோ நத்திங். எல்லாருமே அவங்கவுங்களுடைய வேலை செஞ்சுட்டு அண்ட் தென் ஈவினிங்கில் வந்து வி ஆர் சப்போர்ட்டிங் திஸ் சர்வீஸ். ஸோ சில சமயத்தில் நீங்கள் 1 ஹவரில் நீங்கள் அந்த போடக்கூடிய அந்த கொஷினுக்கு வந்து எங்களால் இமீடியட்டாக ரிப்ளை பண்ணலனாலும் கண்டிப்பாக இட் வில் பி அட்ரஸ்ட் இந்த ஈவினிங் கால் ஆர் ஐ வில் மெசேஜ் ரிப்ளைங் இந்த மெசேஜோ இல்லை இமெயிலோ. இது keshava.achyuta@gmail.com. அதுக்கு உங்களுடைய டவுட்ஸை நீங்கள் கண்டிப்பாக மெயில் பண்ணலாம். ஸோ ராதிகா அம்மா வில் பி ஹேண்ட்லிங் திஸ் QA செஷன்ஸ் அண்ட் ஸ்டோரி எல்லாம் அவங்க சொல்லுவாங்க. காயத்ரி, ஷீ ஹேண்டில்ஸ் த டெக்னிக்கல் சைட். ஸோ அவங்க வந்து பேக் எண்ட். காயத்ரி, ஸ்ரீநிதி, கிருஷ்ண பிரபு, he will be the person who will be always with me from entire session-க்கு இருப்பார் அவர் வந்து. ஸோ அண்ட் he supports with the காயத்ரி ஃபார் த சாஃப்ட்வேர் ரிலேட்டட் திங்ஸ் எல்லாமே. உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ், வாட்ஸ்அப் சப்போர்ட், இது எல்லாமே உங்களுக்கு ஏதாவது இஷ்யூ வந்தாலும் நீங்கள் போட்டிங்கனாலும் he will be supporting. ஸ்ரீநிதி ஆல்சோ will be posting. உங்களுக்கு வந்து டெய்லி ஒரு லிங்க் வரும், கூகுள் ஃபார்ம் லொகேஷன் ஒன்று கொடுப்பாங்க. அதில் போயிட்டு உங்களுடைய மெட்டீரியல்ஸ் எல்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் செஷனில் என்ன பிபிடி எடுக்கிறோமோ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா PDF ஃபார்மேட்டில் இருக்குது. அதை நீங்கள் உங்களுடைய லோக்கல் காப்பி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு டூல் இருக்குது இஸ்கான் பெங்களூர்லேயே. பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னாக்கா குவிஸ் என்ற அந்த ஆப்ஷனில் போனீங்கன்னாக்கா நீங்கள் வந்து யூ கேன் செலக்ட் அண்ட் ஒரு 4 குவிஸையும் நீங்கள் அட்டென்ட் பண்ணலாம். அது எப்படின்ற டெமோ வந்து நான் இஃப் ஐ ஹேவ் டைம் டுடே ஐ வில் டூ இட் ஆக்சுவலி, இல்லைன்னா நாளைக்கு பண்ணுறேன். அதுக்கப்புறம் பிரேமா சுந்தரன் மாதாஜி நவ் அவங்க வந்து இப்போ ஒரு டீச்சர் ஆகி ஷீ இஸ் மூவ்ட் இன் டு த இங்கிலீஷ் யூத்துக்காக வந்து அவங்க போயிருக்காங்க. ஸ்ரீநிதி மாதாஜி ஐ ஹவ் டோல்ட். விஜய் கண்ணன் மாதாஜி, ஷீ இஸ் இன் US. ஷீ சப்போர்ட்ஸ் ஃபார் அஸ் ஆல் டிரான்ஸ்லேஷன் ஒர்க் எல்லாமே அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. சீதாராமன் பிரபுஜி ஆல்சோ இது என்னது டிரான்ஸ்லேஷன், ரெக்கார்டிங், டெக்னிக்கல் சப்போர்ட் எல்லாம் அவர் பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து பார்கவி மாதாஜி பிபிடி. கிருஷ்ணா பிரபுஜி வந்து இப்போ எவ்ரிதிங் இந்த செஷன் ரிலேட்டடாக இருக்கும்பொழுது டெக்னிக்கல் ரிலேட்டடாக ஹி வில் பி ஹெல்பிங். கிருஷ்ணகுமார் பிரபுஜி வந்து அவர் வந்து டிரான்ஸ்லேஷன் அதில் வந்து யூத்துக்கு கூட அவர் வந்து இப்போ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. யஷ்வந்த் பிரபு ஹி ஆல்சோ இஸ் எ யங்கர் வாலண்டியர் ஆக்சுவலி. ஸோ இஸ் எ ஸ்டூடெண்ட். அவரும் வந்து அவரால் எப்போ டைம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எல்லாம் கூட இந்த சர்வீஸ் பண்ணலாம். ஸோ ஐ திங்க் ராதிகம்மா, இஃப் யூ வாண்ட் யூ கேன் இன்ட்ரடியூஸ் யுவர் செல்ஃப். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், மை நேம் இஸ் ராதிகா. ஸோ நான் இங்கே வந்து இந்த ஜேர்னியில் உங்களுக்கு என்ன முடியுமோ ஸ்டோரிஸ் தான் மெயினாக நான் சொல்கிறது. ப்ளஸ் ஏதாவது FAQs இருந்தால் ஐ கேன் ஆன்சர் த FAQs. ஸோ இங்கேருந்து ஆஸ் அ மாதாஜி சொன்ன மாதிரி நாங்கள் 2 பேருமே வந்து ஒரே சிக்ஷா குரு கிட்ட படிச்சுட்டு செப்டம்பரில் ஜாயின் ஆகிட்டு ஜனவரியிலேருந்து இந்த தமிழில் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ தனேஸ்வரி மாதாஜி வில் பி லீடிங் த ஹோல் கிளாஸ் 18 days செஷன். And anything related to story polls or question answers கடைசி செஷன்ல will take it. Yes. காயத்ரி மாதாஜி I think அவங்கள பத்தி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். she is doing supporting all the things at the back end actually. So இவங்க வந்து இப்ப டீச்சர் ஆயிட்டாங்க. So ஸ்ரீநிதி மாதாஜி she is also a teacher. So விஜய் கண்ணன் மாதாஜி she is a software developer in US and she supports all the translations actually. ஸோ எல்லாருமே இவரும் பார்த்தீங்கன்னாக்கா இஸ் அ டிசைனர், மெக்கானிக்கல் இன்ஜினியர் வித் டிசைன் திங்ஸ். அவருடைய வேலையும் பார்க்குறாரு, அதுக்கப்புறம் நமக்கும் ஹெல்ப் பண்ணுறாரு ஆக்சுவலி. நம்ம கிருஷ்ணா பிரபுஜி பார்த்தீங்கன்னாக்கா மஸ்கட்டில் வந்து இருந்துட்டு இஸ் அன் அட்மின் ஆஃபீஸர் இன். பிரபு நீங்களே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்களேன். கிருஷ்ணா பிரபு. கிருஷ்ணா மாதாஜி, நான் மஸ்கட்ல ஒரு கம்பெனில வந்து ஒரு ஒரு 50 வருஷம் பழைய கம்பெனி, அதில் வந்து நான் அட்மின் ஆஃபீஸர். ஆமா, அட்மின் ஆஃபீஸரா ஒரு 15 வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். Thank you பிரபு. இப்போ டைம் கிடைக்கும் போது இந்த சேவையில இருக்கேன். Thank you பிரபு. Thank you. ஹரே. ஸோ இவங்க பார்கவி என்றவங்க யாரும் கிடையாது, நம்ம காயத்ரி மாதாஜியோட பொண்ணு. ஷி ஆல்சோ டஸ் சப்போர்ட். அதனால ஸோ பார்கவி மாதாஜி 5 வயசு பொண்ணு கூட இந்த இதில் சர்வீஸ்க்கு வந்திருக்காங்க. ஸோ இதுதான் எங்களுடைய டீம்.
ஸோ கே பிரபு, இவர் வந்து நேவில இருந்து எக்ஸ் நேவி. ஸோ இவர் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் ஆக்சுவலி. ஸோ யஷ்வந்த் ராஜ் என்றவர் இஸ் ஃப்ரம் வேலூர். ஸோ ஈவன் ஐ எம் ஆல்சோ ஃப்ரம் வேலூர் நியர் குடியாத்தம் ஆக்சுவலி, பட் செட்டில் நவ் இன் தமிழ்நாடு. ஸோ இது எல்லாமே லிங்க்ஸ், இந்த லிங்க்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் நாங்கள் போட்டிருப்போம். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னாக்கா லிங்க் ஃபார் த கிளாஸ் வந்து என்னோட டெய்லி போடுறாங்க, நீங்கள் அதை பார்க்கலாம். அது நீங்கள் அதில் ஜூம் வழியாக நீங்கள் கனெக்ட் பண்ணலாம். கோர்ஸ் ஆன்லைன் மெட்டீரியல் வேதா பேஸில் இது கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு போகலாம். ஏதாவது நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னாக்கா இந்த லிங்க்ல போயிட்டு நீங்கள் எந்த புக் வேணாலும் நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இஸ்கான் மங்களூர் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் தான் நம்மளுடைய தமிழ் இதுவும் இருக்குது. நான் பிளேலிஸ்ட் கூட நான் ஆட் பண்ணி நான் இங்கே லிங்க்ல ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இன்னொரு வாட்டியும் நீங்கள் கேட்கணுன்னாலும் கேட்டுக்கலாம். ஸோ ஸ்பான்சர்ஷிப்ஸ் இப்போ டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது ஸ்பான்சர்ஷிப் பண்ணாலும் இட் இஸ் யுவர் விஷ். உங்களுக்கு பண்ணணும்னு தோணுச்சுனாக்கா இந்த லிங்க்ல போயிட்டு நீங்கள் பண்ணலாம். அண்ட் ஒன் மோர் திங், ஃபர்ஸ்ட் டேவே நான் சொல்கிறேன், யாராவது லிங்க்ஸ் போட்டாங்கனாக்கா ப்ளீஸ் டோன்ட் கிவ் எனி மணி. யாருமே கலெக்ட் பண்ணுறது கிடையாது. தெர் இஸ் எ லிங்க். அந்த லிங்க்குள்ளே போனாக்க தான் எந்த அமௌண்ட்டுன்னே தெரியும். ஸோ இவ்வளோ அமௌண்ட் கொடு, அவ்வளோ அமௌண்ட் கொடுன்னு சொல்லிட்டு யாராவது கேட்டாங்கனாக்கா ப்ளீஸ் டோன்ட் டூ எனி டிரான்சாக்ஷன்ஸ். டெம்பிள் அத்தாரிட்டிஸ் யார்கிட்டயுமே இந்த மாதிரி கேட்கறது கிடையாது. அண்ட் வி ஆல்சோ ஒன்ட் ஆஸ்க் எனி திங். உங்களுக்கு சேவை பண்ணணும்னாக்கா அந்த லிங்க்லயே போயிட்டு நீங்க என்ன வேணும்னாலும் பண்ணலாம். அங்கேருந்து நீங்க டைரக்டா நீங்க ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணி உங்க இமெயில் எடுக்க உங்களுக்கு வந்து ரெசிப்டும் வந்துடும். ஸோ யார்கிட்டயும் நீங்க போய் பண்ணக்கூடாது. யாராவது தெரியாம உங்களுக்கு பர்சனலா வந்து இந்த சேவைக்கு நீங்க காசு கொடுங்க அப்படின்ட்டு வந்து உங்களுக்கு அனுப்புனாங்கனாக்கா ப்ளீஸ் கைண்ட்லி இக்னோர். ஸோ இது நிறைய இடத்துல நடக்கிறது. அதனால தான் நான் ஃப்ரெண்டா நான் இப்போ வந்து சொல்லிடுறேன். நான் ஸோ டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரூப்ல நீங்க வந்து கொஷின் கேட்கலாம். அந்த 1 ஹவர்ல உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருந்தா கேட்கலாம், உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் இருந்தா கேட்கலாம். அதை தவிர்த்து நீங்க வந்து வேற எந்த இதுவுமே நீங்க உரையாடல்களோ பர்சனலா ஒருத்தருக்கு ஒருத்தர் கான்வர்சேஷன்ஸ் பண்றதோ, இன்னொன்னு ஒரு டிவோட்டி டவுட் கேட்டிருந்தா இன்னொரு டிவோட்டி போயிட்டு ஓவர்வெல்மிங்கா ரிப்ளை பண்றதோ, இதெல்லாம் பண்ணாதீங்க. ரிப்ளை நான் பண்ணுவேன், இல்லைன்னா நம்மளுடைய அட்மின் டீம் பண்ணுவாங்க. பிகாஸ் அவங்களுக்கு அது தெரியும் என்ன ரிப்ளை பண்ணணும்ட்டு. நம்ம ராங்கா ஒரு டிவோட்டிக்கு கைட் பண்ணக்கூடாது. அதுக்காக தான் இந்த இது வேண்டுகோள் உங்களுக்கு எல்லாருக்கிட்டையும் வைக்கிறோம். இது வந்து என்ன, அதுல வந்து என்ன நம்மளோட டெம்பிள் பிரசிடென்ட் ஆல்சோ இஸ் தட் குரூப், எவ்ரி குரூப் இஸ் தேர். அவருக்கு அது தெரிஞ்சதுனால கண்டிப்பா வந்து அந்த பக்தரை வந்து கண்டிப்பா ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால வந்து there is a team who is always scrutinizing these things. அதனால தயவு செஞ்சு இது வரைக்கும் நம்ம தமிழ் ஆடியன்ஸ்ல இருந்து எந்த ப்ராப்ளம்ஸுமே வந்தது கிடையாது. அதனால அதை அப்படியே நம்ம வந்து கண்ணியமா மெயின்டைன் பண்ணிட்டு போகணும்ன்றது என்னுடைய வேண்டுகோள். ஸோ இது ஐ திங்க் பிரபு நீங்க க்ளோஸ் பண்ணிடலாம். படிக்கணுமா மாதாஜி? வேண்டாமா? வேண்டாம். ஸோ உங்களுடைய பெயர் கண்டிப்பாக இருக்கணும். நீங்க ஜாயின் ஆயிட்டீங்கன்னாக்கா அங்க மோர்ன்ற ஆப்ஷன்ல போயிட்டு ரீநேம் பண்ணீங்கன்னாக்கா எந்த டிவைஸ்ல இருந்தாலும் உங்க பேர் இருக்கணும். ஸோ நியூமரிக்கல்ஸ் 1 2 3 108 இந்த மாதிரி எல்லாம் எந்த நேம்ஸும் இருக்கக்கூடாது. ஸோ யூ ப்ளீஸ், ஏன்னா நாங்கள் லாக்ஸ் எடுக்கும் பொழுது நம்ம வந்து நீங்களாம் அட்டன் பண்ணீங்களான்றதுக்கு வந்து எங்களுக்கு தெரியணும் நாளைக்கு வந்து. அதனால வந்து உங்க பேர் இருந்தால் தான் எங்களுக்கு அது ஈஸியா இருக்கும். ஸோ இதுதான், வேற எந்த இது இஷ்யூக்கும் கிடையாது. பட் யூ ஷுட் ஹாவ் திஸ் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் நீங்க வந்து செஷன் போகும்போது போத் ஆடியோ அண்ட் வீடியோ மியூட் பண்ணி வைங்க. தட் இஸ் ஒன் ஹம்பிள் ரிக்வெஸ்ட். வீடியோ மியூட் பண்ணாம விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், வீடியோ வந்து ஆன் பண்ணிட்டீங்கன்னாக்கா நீங்க அங்க வந்து கீதையை கேட்குறீங்களா இல்ல வேற ஏதாவது வீட்டு வேலை செய்றீங்களான்றது நமக்கு தெரியாது. உங்களுடைய வீடியோ ஹைலைட் ஆச்சுனாக்கா எல்லாருமே கீதையை கேட்காம உங்களுடைய வீடியோ தான் பார்ப்பாங்க. அதனால இதை நான் பர்சனலா உங்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்றேன். ப்ளீஸ் ஸ்விட்ச் ஆஃப் யுவர் வீடியோஸ் அண்ட் ஆடியோஸ். கொஷின் கேட்கும்போது உங்களுக்கு அன்மியூட் ஆப்ரேஷன் எனேபிள் பண்ணுவோம், அப்ப நீங்க பண்ணலாம். ஓகே பிரபு, ஐ திங்க் வில் என்டர் இன்டு தி செஷன் இப்போ. ஓகே, ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா 3 காட்சிகள் இருக்கு. 3 பேர் இருக்காங்க. ஒருத்தர் வந்து திருதராஷ்டிரா, இன்னொருத்தர் வந்து அர்ஜுனர். இது அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அர்ஜுனர் கவலைக்கான காரணங்கள் என்னன்றதை பார்க்க போறோம். அவர் போர் புரிய மாட்டேன்னு சொல்லுவார் இந்த சாப்டர்ல. எதுக்கெல்லாம் காரணம், இதுக்கெல்லாம் என்ன காரணம்ன்றதை நம்ம படிக்க போகிறோம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரர் குழப்பம் நிறைந்த ஒரு இது, அதாவது தன் பிள்ளைகளுக்கே எல்லாம் சாதகமாக ஆகணும், தன் பிள்ளைகள் அதர்மமாக இருந்தாலும் அவர்கள் தான் வெற்றி பெறணும்ன்ற ஒரு ஆசையும் அந்த ஏக்கத்தோடையும் பாத்தீங்கன்னாக்கா இந்த பேராசையோட உட்கார்ந்துருக்கார். ஆசை கிடையாது, அது பேராசை அவருக்கு இருந்தது. அவருடைய இது விஷன் என்னன்றது அவருடைய நோக்கம் என்னன்றது படிக்க போறோம்.
இங்க பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் வந்து கவலையோடு இருக்கக்கூடியது. ஏன்னா அவர் வந்து ஹீஸ் இன் கம்பேஷன், அதாவது கருணை. ஒரு பக்தனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கருணை என்பது கண்டிப்பாக இருக்கும். ஏன் பகவான் வந்து அர்ஜுனரை தேர்ந்தெடுத்தார் இந்த பகவத்கீதை சொல்றதுக்கு அப்படின்றதுக்கான ஒரு ஸ்டோரி கூட இருக்கு. ராதிகா அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு. பட் பேசிக்கலி இஸ் எ பியூர் டிவோட்டி. தட் இஸ் த ரீசன். அவர் ஒரு உன்னதமான பக்தரும் கூட கருணை உடையவர். தன்னுடைய உறவினர்களை வந்து வதைத்து அந்த இதுல வந்து குருதி புண்ணல்ல போய் நம்ம ஒரு ஜீவனத்தை வாழணுமா அப்படிங்கிற அந்த இந்த ராஜ்யத்தை ஆளணுமான்ற அந்த அதை பற்றி யோசிச்சுதான் அவர் வந்து கவலைக்கான அந்த போஸ்டர் இங்க இருக்கிறது. இங்க பக்கம் பாத்தீங்கன்னாக்கா துரியோதனன் கீழே இருக்கக்கூடிய தன்னுடைய ஆச்சாரியாரை போயிட்டு பாத்தீங்கன்னாக்கா ஈஸ் அ பொலிட்டிக்கல் பர்சன் இல்லையா. சோ அவர் செய்த தவறை சுட்டிக்காட்டி மீண்டும் அந்த தவறு செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு உத்தரவாதத்துக்காக பேசுவார். சோ அது அந்த போஸ்டர் தான் இது ஆக்சுவலி. ஸோ ஒரு காட்சி வெவ்வேறு விதமான இது என்னது எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம பார்க்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் பார்த்தீங்கன்னாக்கா திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுயுஸ்ஸவஹ மாமகா பாண்டவாச்சைவ கிம குருவத்த சஞ்சயா. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பகவத்கீதை ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அத்தியாயம் 1ல ஸ்லோகம் 1 ஆக்சுவலி. இது ஒரு இடத்துல மட்டும்தான் திருதராஷ்டிர பேசுறார். அதாவது தர்மக்ஷேத்திரம் குருக்ஷேத்திரம், எதுக்கு தர்மக்ஷேத்திரம் என்று பெயர் வந்தது அந்த குருக்ஷேத்திரம் என்ற ஸ்தலத்துக்கு அப்படின்னாக்கா முன்காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னாடி இருந்த யுகங்கள்ல வந்து அந்த குருக்ஷேத்திரம் என்ற ஸ்தலத்துல பாத்தீங்கன்னாக்கா தேவர்கள் எல்லாரும் கீழே இறங்கி வந்து புண்ணிய காரியங்கள் எல்லாமே செஞ்சுட்டு போயிட்டு இருந்தாங்க. அதனாலதான் அந்த ஸ்தலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தர்மக்ஷேத்திரம் என்று பெயர் வந்தது. சமவேதா யுத்சவஹா, அதாவது பாத்தீங்கன்னா ஒன்று கூடிய பிறகு, அதாவது யுத்தம் புரிய வேண்டும் என்று ஒன்று கூடிய பிறகு, மாமகா அப்படின்னாக்கா என்னுடைய பிள்ளைகள். இங்கேயே அவருடைய செல்ஃபிஷ்னஸ் தெரியறது. சோ நமக்கு கூட இந்த முற்காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு 4 ஜெனரேஷன் முன்னாடி இருந்த ஃபேமிலி மெத்தடே டிஃப்ரெண்ட் தான். இப்ப நாம எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு நியூக்ளியர் ஃபேமிலி மாதிரி தான், சிறு குடும்பம் அவ்வளவுதான். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா பெரிய குடும்பம் தான் இல்லைங்களா. ஒரு அண்ணன் தம்பிங்க 4 பேர் இருந்தாக்கா 4 பேரும் ஒரே வீட்டுல இருக்கக்கூடியது, அவங்க பிள்ளைகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அப்படிதான். அதுல ஒரு அண்ணன் இறந்து விட்டாலும் கூட பாத்தீங்கன்னா மற்றவர்கள் எல்லாமே அவருடைய பிள்ளைகளை வந்து தன் பிள்ளைகளாக பாவித்து அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டியமோ கடமைகளை தன் பிள்ளைகளுக்குள்ள அவங்களுக்கும் செஞ்சுதான் அவங்க வந்து அனுப்புவாங்க. திஸ் வாஸ் த திங். இதுதான் வந்து இட் இஸ் த தர்மம் ஆக்சுவலி. ஆனா இப்ப வந்து நாம எல்லாருமே வந்து நியூக்ளியர் ஃபேமிலி ஆயிடுது ஆக்சுவலி. இப்ப தாய் தந்தையரையே நம்ம வந்து வீட்டுல வச்சு பாக்குறது என்பது மிகவும் ரொம்ப கம்மியான ஃபேமிலிஸ் தான் நம்ம வந்து அதை பாக்குறோம் நம்ம. சோ அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்கா நம்ம திருதராஷ்டிரர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்பவே இருந்திருக்கு. அதாவது எப்ப அதர்மம் தழைத்தோங்குகிறதோ அப்பொழுது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கெட்டது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஹையஸ்ட் லெவல்ல தான் இருக்கும். ஸோ செல்ஃபிஷ்னஸ், சுயநலம் என்பதும் பாத்தீங்கன்னாக்கா அதுவும் வந்து ஒரு கெட்ட குணம் தான். அதாவது தன்னுடைய பிள்ளைகள், அதுக்கப்புறம் பாண்டவாச்சைவ, அதாவது பாண்டவனுடைய பிள்ளைகளும் கிம குருவத்து சஞ்சயா, என்ன செய்தார்கள் சஞ்சயனே அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சயனை பார்த்து வந்து கேட்கிறார் ஆக்சுவலி. சோ அவருக்கு என்னன்னாக்கா இந்த போர் முனையில நடக்கக்கூடிய இதுல வந்து ஏதாவது ஒரு ரிசல்ட் வந்துதான் ஆகணும். ஆனா அந்த ரிசல்ட் வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு சாதகமாக இருக்கணும்ன்ற எதிர்பார்ப்பு அவருக்கு உண்டு. பொறாமை உண்டு அவருக்கு, தன் பேராசையும் உண்டு. அதாவது பாண்டவர்கள் வந்து சுயமாக விட்டு கொடுத்துட்டு போயிடணும்னு அவர் இது. ஏன்னா தர்மம் பக்கம்தான் எப்பவுமே வந்து பகவான் வந்து நிற்பார் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ தர்மம் என்பது இவர்கள் பக்கம் இருக்கும்பொழுது அதர்மமாக இருப்ப தன் பிள்ளைகள் வந்து வெற்றி பெறுவது என்பது கடினமான காரியம் என்பது அவருக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயமும் இருக்கு. அப்படி இருந்தாலும் பாண்டவன் மக்களே வந்து ஃப்ரீயா விட்டு கொடுத்துட்டு போகணும்ன்ற எக்ஸ்பெக்டேஷன் தான் அவருக்கு இருந்தது. அதுதான் அந்த பிக்சர் தான் அவருடைய உணர்ச்சியை வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுதான் பிரதிபலிக்கிறது. சோ அததான் கேட்கிறார். சோ இங்க தர்மக்ஷேத்திரம் என்பது பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்தலம். அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா பாலுக்கு வந்து ஒப்பிடுகின்றார்கள். அந்த ஸ்தலத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த பால்ல வந்து கொஞ்சமா நம்ம வந்து எலுமிச்சம் சாறு நம்ம பிழிஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பால்ல வந்து அந்த பன்னீரா இருக்கக்கூடிய ஒரு பகுதி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் வந்து சேர்ந்துரும், நீர் பகுதி வந்து தனியாக வந்து சேர்ந்துரும். அதே மாதிரிதான் அந்த பன்னீரா இருக்கக்கூடிய அந்த தர்மம் ஒரு பக்கம், இந்த பக்கம் அதர்மம் என்பது இன்னொரு பக்கம். அந்த கஷேத்திரத்துல வந்து இது 2, இது ஒரு அனாலஜி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஓமை அணி. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா அது அந்த பன்னீராக இருப்பது வந்து தர்மத்தின் தரப்பில் இருக்கக்கூடிய பாண்டவர்களை குறிக்கின்றது. அதர்மம் தரப்பில் இருக்கக்கூடிய கௌரவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பால்ல திரிஞ்சு வந்திருக்கக்கூடிய அந்த தண்ணீருக்கு ஒப்பிடப்படுகின்றது. சோ இந்த
அந்த பால்ல இருந்து திரிஞ்சு வந்து அந்த பன்னீர்ல தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், ஒரு ஸ்வீட்டே நம்மளால உருவாக்க முடியும். அதே மாதிரிதான் தர்மம் என்பது வந்து ஜெயிச்சா மட்டுமே ஃபியூச்சர்ல வந்து நன்மை என்பது நமக்கு கிடைக்கும். அதாவது இங்க இருக்கக்கூடிய உயிர்வாழிகளுக்கு நன்மை வந்து கண்டிப்பாக கிடைக்கும் என்பதுதான் இந்த அனாலஜினுடைய எக்ஸ்பிளனேஷன். சோ பகவத்கீதை, அதாவது ஸ்லோச்சனா மாதாஜி வாசிக்கிறீங்களா? பஷ்யைதாம் பாண்டு புத்ரானாம் ஆச்சார்யாம் மஹதீம் சமும் வியூடாம் துருபத புத்ரேனா தவ சிஷ்யேன தீமதா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா துருபத புத்திரன் பஷ்யைதாம் பாண்டு புத்ரானாம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பாண்டுவனுடைய புதல்வர்கள் ஆச்சாரியம் மஹதீம் சமும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த பேக்ரவுண்ட் ஸ்டோரி தெரிஞ்சிருக்கலாம். துருபதனுக்கு வந்து மகள் மட்டும்தான், மகன் கிடையாது. சோ துருபதனும் சரி, அதாவது திரௌபதியினுடைய தந்தை, சோ சிகண்டி, அப்ப ஒன்லி சிகண்டி மட்டும்தான் இருந்தாங்க. சோ அவரும் துரோணாச்சாரியாரும் பாத்தீங்கன்னாக்கா துரோணாச்சாரியுடைய தந்தை கிட்ட தான் வந்து வித்தியையே கத்துண்டாங்க ஆக்சுவலி. சோ அவர்கிட்ட இருந்து வித்தியை கற்று இவங்க 2 பேருமே நண்பர்கள். சோ ஒரு காலத்துல வந்து துரோணாச்சாரியார் மிகவும் வறுமையான சூழ்நிலையில இருக்கும் பொழுது ஒரு பசுவும், அந்த காலத்துல பிராமணர்களுக்கு வந்து பசுவும் இருக்க ஒரு இடமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை வளர்த்து அவங்க அதுல இருந்து வந்து அவங்க அந்த இதுல வந்து தே வில் சர்வைவ். மாடுனுடைய பால், சோ அதை இது பண்ணி அவங்க வந்து பொழைச்சுக்குவாங்க. அந்த மாதிரிதான் வேத மந்திரங்கள் சொல்லி கொடுத்து பால் இருந்தா பால், இந்த மாதிரிதான் அவங்களுடைய வாழ்க்கை வந்து அந்த காலத்துல உண்மையான பிராமணாஸ் ஆர் நாட் பை பர்த் ஆக்சுவலி. அப்பெல்லாம் பகவத்கீதையிலே நம்ம படிப்போம் வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா இந்த பிறப்பினால் வந்து எந்த ஜாதியுமே இல்லை. நாம தான் வந்து காலப்போக்குல எல்லாமே வந்து மாற்றங்கள் வந்து விட்டது. ஒருவர் செய்யக்கூடிய செயல்லாம் அவங்க வந்து பிராமணரா, சத்திரியனா, வைசியனா, சூத்ரனா என்பது வந்து பகவான் வந்து பிரிச்சிருந்தார். அவர் செய்யக்கூடிய தொழில் என்ன, அது பேஸ்டு தான் வந்து இந்த இது பிரிவு இருந்தது, சமுதாய பிரிவு இருந்தது. ஆனா அது காலப்போக்குல மறைஞ்சு அது வெவ்வேறு ரூபத்துல ஆயிடுச்சு இப்போ. சோ இந்த துருபதனுக்கு வந்து மகன் இல்லை அப்படின்னும் பொழுது இந்த துரோணாச்சாரியார் வந்து அவர் வந்து துருபதன் கிட்ட வந்து இது கேட்கும் பொழுது, உதவி கேட்கும் பொழுது அவர் மறுத்து விடுகின்றார், ஏளனம் படுத்தி அனுப்பிடுறார். அப்போ வந்து துரோணாச்சாரியார் வந்து படையெடுத்து வந்து பாதி ராஜ்யத்தை துருபதனிடம் வந்து வென்று விடுகின்றார். சோ பாதி ராஜ்யத்தை அவர் வாங்கிட்டதுனால உன்னை அழிப்பதற்காகவே நான் ஒரு மகனை கண்டிப்பாக பெறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு யஜ்ஞத்திலிருந்து வந்தவங்க தான் பாத்தீங்கன்னாக்கா துஷ்டதுய்மனனும் திரௌபதியும். சோ அந்த துஷ்டதுய்மனனுக்கு பாத்தீங்கன்னா துஷ்டதுய்மனாலதான் தன்னுடைய உயிர் போக போகின்றது அப்படிங்கிறது வந்து துரோணாச்சாரியாருக்கு தெரிந்திருந்தும் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வித்தைகள் அனைத்தையுமே கற்றுக் கொடுத்தார். சோ அவருடைய அந்த படை அமைப்பு எப்படி இருக்குன்னா துரோணாச்சாரியாருடைய சீடனான உன்னத சீடனான அந்த துஷ்டதுய்மனாலால் பாத்தீங்கன்னாக்கா மிகவும் அழகாக நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கறத வந்து எக்ஸ்பிளனேஷன் வந்து சொல்லுவான். அதுதான் அந்த இவன் சொல்றது ஆக்சுவலி துரியோதனன் சொல்றது இது. சோ துருபத குமாரனான உங்களது புத்திசாலி சீடனால், அங்கே வந்து ஒரு பொலிட்டீஷியன் வந்து பாத்தீங்கன்னாக்கா they will easily pinpoint, அதாவது சூசகமா இன்னொருத்தருடைய தவறை வந்து உணர்த்துவது. சோ இந்த புத்திசாலி சீடனால் நேர்த்தியாக அணிவகுப்பட்டு பாண்டு புத்திரர்களின் மாபெரும் படையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவர் ஆச்சாரியா வந்து சொல்றாரு. ஆச்சாரிய கிட்ட வந்து துரியோதனன் வந்து இந்த பிக்சர் தான் நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லைட்ல பார்த்தது. அவருடைய குற்றத்தை, அதாவது அவர் செய்த தவறை வந்து சுட்டி காட்டுகிறான். உன்னை வந்து கொல்ல போறது வந்து துஷ்டதுய்மனன், ஆனா அவனுக்கே நீ வந்து எல்லா விதையும் கற்றுக் கொடுத்துட்ட, அதே தவிர வந்து இங்க நீ செய்யக்கூடாது அப்படிங்கிற இன்சிஸ்ட் பண்றதுக்காக தான் அந்த ஸ்லோகத்துல வந்து துரோணாச்சாரியாருக்கு வந்து சொல்லுவாரு. எஸ், நெக்ஸ்ட் வந்து அது 19வது ஸ்லோகம். இந்த 19வது ஸ்லோகம் வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா துரியோதனன் வந்து அந்த பக்கம் படைகள்ல யார் யார் மகாரதர்கள் இருக்காங்க, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்போ துரியோதனன் பக்கத்துல இருக்கக்கூடியது பீஷ்மர், துரோணர், கிருபாச்சாரியார், அதுக்கப்புறம் வந்து சல்லியன், இவங்க எல்லாருமே அஸ்வத்தாமன், இவங்க எல்லாருமே மகாரதர்கள், ஜெயத்ரதன், இவங்க எல்லாருமே. சோ இந்த பக்கம் இருக்கிறவங்களும் கிரேட் வாரியர்ஸ் யார் யாருன்னு சொல்லிட்டு விளக்குவாரு. ஆப்போசிட் சைட்ல இருக்கிற பாண்டுவின் பிள்ளைகள் பாத்தீங்கன்னாக்கா அவங்க எப்படி அந்த படை அமைப்பெல்லாம் வச்சிருக்காங்க, சோ அதை பத்தி எல்லாமே வந்து பேசுவார் ஆக்சுவலி. சோ ஷகோஷோ தார்த்த ராஷ்டிராணாம் ஹிருதயானி வியஜாரரத் நபக்ஷ் பிருதிவீம் சைவ துமுலோபயநாதஹன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பல்வேறு சங்கொலிகளின், சோ ஒவ்வொருத்தருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த பக்கம் 2 பக்க படை வீரர்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய பலம்
பற்றி எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டு இறுதியாக பீஷ்மருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதோட சொல்லுவார் ஆக்சுவலி. ஏன்னா அவர் வயதானவர் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கும் பொழுது நீங்க எல்லாருமே தத்தம் நிலைகளிலிருந்து பாதுகாப்பு கொடுக்கணும் என் தாத்தாவான பீஷ்மருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதுக்கப்புறம் வந்து பீஷ்மர் வந்து தன்னுடைய சங்கை எடுத்து அவரும் வந்து ஊதுவாரு. அதுக்கப்புறம் வந்து எவ்ரிவன் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம பரமாத்மாவும் சரி, அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் சரி, அதுக்கப்புறம் அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன், அதுக்கப்புறம் வந்து தர்மன், இவங்க எல்லாரும் பிற அனைவருமே தத்தம் சங்குகள் பறைகள் எல்லாமே வந்து பண்ணுவாங்க. சோ இந்த இவங்களுடைய சங்கொலிகள் எல்லாம் என்னன்ட்டு நம்ம சங்கொலிகள் முழங்கன் பேரொலியாக எழுந்து பூமியும் வானும் நடுங்க மாறி எதிரொலிக்க திருதராஷன் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. அதுதான் வந்து ஹிருதயானி வேதாரத் அப்படின்னு சொல்றோம் நம்ம வந்து. அதாவது அவருடைய இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம பகவானுடைய சங்கு ஒளி வந்து பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஞ்சஜன்யம் அப்படிங்கிறது பேரு. அதுக்கப்புறம் வந்து நம்ம அர்ஜுனருடைய சங்கு பேர் வந்து தேவதத்தம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இவருடைய சங்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா சுகோஷம் மற்றும் மணி புஷ்பகம், அதாவது நகுல சகாதேவனுடையது ஆக்சுவலி. பீமன் வந்து பவுண்ட்ரமெண்ட். அதுக்கப்புறம் வந்து நம்ம தர்மருடையது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நிமிஷம் மணி புஷ்பகம் அனந்த விஜயம். சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தெய்வீக சங்குகள். சோ இந்த தெய்வீக சங்குகள் பாத்தீங்கன்னாக்கா பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பாஞ்சஜன்யம். இதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு. வென்னவர் ஏதாவது ஸ்மால் சாப்டர் வரும்போது நானே சொல்றேன். யுதிஷ்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அனந்த விஜயம். அனந்தம் என்பது அன்லிமிட்டெட், எல்லையற்றது. விஜயம் என்பது எல்லையற்ற விஜயத்தை கொடுக்கக்கூடியதுதான் அந்த சங்குனுடைய பெயர். பீமன் பாத்தீங்கன்னாக்கா பவுண்ட்ரம் அப்படின்னு சொல்ல அந்த சங்க அவர் வச்சிருக்காரு. அர்ஜுனர் வந்து தேவதத்தம், நகுலன் சுகோஷம், சகாதேவன் மணி புஷ்பகம். இவை அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தெய்வீக சங்குகள். சோ அவர்கள் குரு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா குரு டைனாஸ்டி, அதாவது சாரி கௌரவர்கள் பக்கம் சங்கொலி முழங்கும் போது பாண்டவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படலை. ஆனா இவங்க பக்கத்துல இருந்து சங்கொலி முழங்கும் போது அவர்களுக்கு ஹிருதயங்கள் வந்து சிதறி போயின அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய விளக்கம். சோ வெற்றிக்கான காரணங்கள், அதாவது இங்க தர்மம் வந்து தர்மக்ஷேத்திரம் என்பது தட் இஸ் த ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் பாயிண்ட். அதாவது பாண்டவர்களுக்கு வெற்றி வரதுக்கான ரீசன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கணும். ஒண்ணு வந்து தர்மக்ஷேத்திரம், அங்க தர்மம் மட்டும்தான் நிலைநிறுத்தப்படும். பரசுராமர் கூட பாத்தீங்கன்னாக்கா அநியாயம் புரிந்த சத்திரியர்களை இந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா தர்மக்ஷேத்திரமா இருக்கக்கூடிய இந்த குருஷேத்திரத்துல தான் வதைச்சார். அதனால அங்க வந்து தர்மத்தை நிலைநிறுத்த முடியும். அது ஒன் ஃபர்ஸ்ட். தெய்வீகமான தேர், அதாவது அக்னி தேவன் கொடுத்த தேர் யாருக்கு? நம்ம அர்ஜுனருக்கு. ரெண்டாவது கபித்வஜன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த பிளாக் இருக்கு இல்லைங்களா, இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா எம்ப்ளம்ல இருக்கக்கூடியது ஹனுமனுடைய எம்ப்ளம், அவருடைய இது சிம்பிள். ஸோ அது ஹனுமன் கிட்ட வந்து சப்போர்ட் கேட்க போவாரு நம்ம வாயுபுத்திரன். தான் அவரும் பீமனும் வாயுபுத்திரன் அண்ணன் என்ற இதுல போயிட்டு கேட்க போவாரு. தேவர்கள் எல்லாம் வந்து மனிதர்கள் இருக்கக்கூடிய இதுல வந்து போர் புரிய மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் உன்னுடைய கொடியில் வந்து பாத்தீங்கன்னாக்கா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதுதான் கபி என்றால் குரங்கு. சோ கபித்வஜன் என்பது அனுமனை குறிக்கிறது. சங்கநாதம், அதாவது பாஞ்சஜன்யம், தேவதத்தம், இது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த சங்கநாதம். எங்க சங்கநாதம் இப்ப கூட நம்ம நிறைய கோயில்களும் சரி, அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்லயும் சரி பூஜை புனஸ்காரம் பண்ணும்போது சங்கம், இது சங்கநாதம் ஊதுறோம் இல்லையா, எதுக்குன்னாக்கா இட் வில் கிரியேட் பாசிட்டிவ் எனர்ஜி. அதாவது நெகட்டிவ் எல்லாமே வந்து விலகி செல்வதுதான். சோ அதர்மங்கள் விலகி செல்வது வந்து பாத்தீங்கன்னாக்கா சங்கநாதத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பகவானே உட்கார்ந்திருக்கார். பகவானே வந்து பாத்தீங்கன்னாக்கா பாண்டவர்கள் தரப்பில் இருக்கும் பொழுது, அதாவது அதிர்ஷ்ட தேவதையான மகாலட்சுமியினுடைய கணவரே வந்து இங்க உட்கார்ந்திருக்கார். சோ அதனால லக்ஷ்மியும் எங்கெல்லாம் பகவான் இருக்காரோ அவருடைய ஹிருதயத்துல இருக்கக்கூடிய மகாலட்சுமியும் அவரோடே இருப்பாங்க. சோ லக்ஷ்மி எப்பவுமே பகவானை பிரிந்தது கிடையாது. சோ அவர் இருந்தா அவர் கூடவே இருப்பார். அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்துல நம்ம வந்து லக்ஷ்மியை வந்து செப்பரேட்டாவே இவங்க வணங்குறது பகவானுடைய ரூபத்திலே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஃபீமேல் பொட்டன்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் ரூப லக்ஷ்மி ரூபத்தை வந்து அவரையே நம்ம வந்து அந்தரங்க சக்தியாக நம்ம இங்க வந்து வணங்குகிறார்கள். அதுக்கப்புறம் வைகுண்ட மோக்ஷ ஏகாதசி, அதாவது இந்த போர் முனை வந்து ஸ்டார்ட் ஆனது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம மார்கழி மாசம் வருது இல்லைங்களா, வைகுண்ட ஏகாதசி, அப்பதான் இது வந்து ஸ்டார்ட் ஆனது.
ரிஷிகேஷன், அதாவது ரிஷி என்பது பாத்தீங்கன்னாக்கா கேஷன் என்பது கேசத்தை குறிக்கின்றது. சோ நம்ம பகவான் இந்த புலன்கள் அனைத்தையுமே கட்டுப்படுத்துபவர், அதுதான் மீனிங். ரிஷிகேஷா என்றால் மீனிங் அதுதான், அவரே ஸ்வயம் அங்கிருப்பதினால். இத்தனை ரீசன்ஸ் இவங்க வந்து வெற்றி அடைவதற்கு. சோ ஐ திங்க் சுலோச்சனா மாதாஜி இருக்கீங்களா? ரதம் ஸ்தாபையை அச்சுதா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா 2 படைகளுக்கு மத்தியில எடுத்துட்டு போயிட்டு ரதத்தை நிறுத்து அப்படின்ட்டு வந்து சொல்லுவாரு நம்ம அர்ஜுனர். பகவானும் வந்து அந்த வெண் குதிரைகள் பூட்டிய அந்த தேரை வந்து எடுத்துட்டு வந்து 2 படைகளுக்கு மத்தியில நிறுத்துவார். சோ இது இந்த 5 காரணங்களை நம்ம பார்த்துக்கணும். அதாவது அர்ஜுனர் நான் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கான 2 பக்கத்துல நடுவுல நிறுத்தின பிறகு அந்த பக்கம் யார் யாரெல்லாம் இருக்காங்க, இந்த பக்கம் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்றத பார்த்த பிறகு அவருக்கு வந்து இரக்கத்தினால் அவருடைய வாய் உலர்கின்றது, கை கால் நடுக்கம் ஏற்படுகின்றது, கைகளிலிருந்து காண்டிவமும் நடுக்கின்றது. அதை தான் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுவாரு. ஸோ இரக்கம், தமிழ் இங்கிலீஷ்ல வந்து கம்பேஷன் சொல்லுவாங்க, இரக்கம். ஸோ 2வது இன்பமின்மை, போரினால் இன்பம் இல்லை அப்படிங்கிறதுக்கான விளக்கம் கொடுக்கக்கூடிய ஸ்லோகங்கள். ஒருவரை கொல்வது வேதத்துல சொல்றது வந்து பாவம், யாரையுமே நம்ம கொல்லக்கூடாது அப்படின்ட்டு சொல்லுவாங்க, அந்த எக்ஸாம்பிள் கொடுப்பாரு. இதனால குடும்ப பாரம்பரியம் கெடுகின்றது அப்படிங்கிறது சொல்லுவார். அதாவது வீட்டுல இருக்கக்கூடிய மிடில் ஏஜ் இருக்கக்கூடிய தந்தையானவர் வந்து போருக்கு சென்றால் அங்கே போர்ல இறக்க நேர்விட்டால் என்ன ஆகும்னாக்கா, இறக்க நேர்ந்தால் வந்து மீண்டும் வந்து அந்த ஃபேமிலியில பாத்தீங்கன்னாக்கா அனாதையாக விட்டு இருக்கக்கூடிய குழந்தைகளும் அந்த பெண்களும் தான் மிஞ்சுவார்கள் இல்லையா? அதனால அந்த குழந்தைகளை நல்வழியில் எடுத்துட்டு போறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, பெண்களுக்கான பாதுகாப்பும் கலங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. சோ அதனால வந்து தேவையற்ற சந்ததிகள், பெண்கள் கலங்கப்படுவதால் தேவையற்ற சந்ததிகள், இது எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. சோ இந்த 4 காரணங்களால் அவருக்கு வந்து டிசிஷன் எடுக்கவே முடியாது. ஆஸ் எ சோல்ஜர், ஒரு போர் வீரனாக அவர் வந்து அவருடைய கடமை என்னன்னா போர் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்றது ஒரு மனசு. இன்னொரு மனசு கருணையினால் நம்மளுடைய இந்த உறவினர்கள் எல்லாரையுமே வந்து நம்ம வந்து வதைத்துதான் இந்த ஆட்சியை நம்ம கைப்பற்றணுமா அப்படிங்கிற ஒரு மனசு. தேவையே இல்லை, இதை விட சந்நியாசமாக நம்ம போகலாம். இன்னொன்னு ஆயுதமின்றி இவர் நம்மளுடைய எதிரிகளால் கொல்லப்படுவதே சால சிறந்தது, அப்படி எல்லாம் அவருடைய மனசு வரும். சோ இந்த மாதிரியான நிலைகள் அவருடைய இது மன ஓட்டம். இது அர்ஜுனனின் மனநிலைகளை நீங்கள் எந்த ஸ்லோகங்களோடு தொடர்பு படுத்தி பார்க்கலாம்னாக்கா, இரக்கத்திற்கு வந்து 1.28 ஸ்லோகம், இன்பமின்மை வந்து 1.31, பாவச் செயல் என்பது குறிப்பது 1.36, குடும்ப பாரம்பரியம் என்பது 1.45, இருமனத்தை பற்றி பேசுவது பாத்தீங்கன்னாக்க 1.46. அது கண்டினியூவேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்க முடிவுறுவது வந்து 2.6ல வந்து எண்ட் ஆகும். செகண்ட் சாப்டர்ல 2.7ல தான் வந்து பகவானுக்கே சரணடைவார். அது வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா இவர் வந்து அர்ஜுனர் வந்து பகவானை ஒரு ஃப்ரெண்ட் என்ற ரூபத்துல தான் அவர் எடுத்துட்டு போவார். அதுக்கப்புறம் தான் ஒரு சின்சியர் சீடனா வந்து பகவானுக்கு அவருடைய பாதங்கள்ல தஞ்சம் அடைவார் ஆக்சுவலி. சோ அர்ஜுன உவாச்ச திருஷ்வேமம் ஸ்வஜனம் கிருஷ்ணா யுயுத்சும் சமுபஷ்டிதம் சீதந்தி மம காத்ராணி முகம் சா பரிசிஷ்யதி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இரக்கத்துக்கான காரணத்தை சொல்வார் இப்போ. சோ எனது அன்பு கிருஷ்ணரே, போரிடம் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை நான் உணர்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டார் கிருஷ்ணா. யூசம் அண்ணாக்கா போர் புரிதல், சமுபஷ்டிதம், சீதந்தி மம காத்ராணி முகம் சா பரிசஷ்யதி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இங்க என் முன்னாடி இருக்கக்கூடிய என்னுடைய மம மீன்ஸ் என்னுடைய உடல் அங்கங்கள் வந்து நடுங்கி வாய் முகம்சா பரிசஷ்யதி வாய் உலர்வதை நான் உணர்கின்றேன் கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்லுவார். ஆக்சுவலி இரக்கத்தினால் அவர் பேசுவது. நாசாஸ்ரயோ அனுபஷ்யாமி ஹத்வா ஸ்வஜனமாக ஏவ நாகாங்ஷே விஜயம் கிருஷ்ணா நசா ராஜ்யம் சுஹானிஷ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா 2வது இன்பமின்மை. இந்த சொந்த உறவினரை நாம் போரில் வெல்வதால் என்ன லாபம்? எதுவுமே லாபம் இல்லை. இதுல என்ன நியாயம் என்பது நமக்கு தெரியாது. அவர்களை வெற்றி கொள்வது நன்மையா அப்படின்றது அந்த இதுவுமே எனக்கு தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது வந்து என்ன வரும்ன்றது எனக்கு தெரியாது. சோ என்ன இதில் பெறக்கூடிய வெற்றியையோ ராஜ்யத்தையோ நான் விரும்பலன்னு சொல்றாரு அவரு. காங்ஷ விஜயம் கிருஷ்ணா, அதாவது விஜயம், எனக்கு விக்டரியும் தேவையில்லை, நான்
சார் ராஜ்யமும் எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டு சொல்வார். வந்து சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை, எனக்கு விசிபிலிட்டி இல்லை. ஸோ இந்த போர்ல நான் வந்து வெற்றி பெற்றால், அதாவது இங்க இருக்கக்கூடிய என்னுடைய சொந்த பந்தங்கள் அனைவரையுமே நான் கொன்று குவிச்ச பிறகு எனக்கு இந்த ராஜ்யம் வர்றதுனால என்ன லாபம் என்பது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றாரு. இதில் பெறக்கூடிய வெற்றியையோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டார். எனக்கு அதுல எதுவுமே இஷ்டம் கிடையாது கிருஷ்ணா அப்படின்ட்டு சொல்றாரு. இந்த ஃபுல் சாப்டர்ல பகவான் எதுவுமே பேசுறது கிடையாது ஆக்சுவலி. ஸோ செகண்ட் சாப்டர் வந்து பேசுவார். ஃபர்ஸ்ட் சாப்டர் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம அர்ஜுனர் தான் கொஸ்டின்ஸா கேட்பார். அதுக்கப்புறம் வந்து 36th ஸ்லோகம். பாபமேவ ஸ்ரயதே ஸ்மான் ஹத்வை தானா தாயினஹ தஸ்மானார்க்க வயம் ஹந்தும் தார்தராஷ்டிரானா சபாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுஹின ஷியாம மாதவா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த அக்கிரமக்காரர்கள், there are 6 விதமான அக்கிரமக்காரர்கள் இருக்கிறார்கள். ஆக்சுவலி நீங்க வந்து இந்த 36th ஸ்லோகம்ல படிக்கும் பொழுது உங்களுக்கு 35th படிக்கீங்கன்னா யார் யாரு அந்த டீடைல் பர்பட்ல வந்து கிளியரா கொடுத்துருப்பாங்க ஆக்சுவலி. ஸோ இந்த அதாவது ஒரு வீட்டை வந்து எரிக்கிறவங்க, அடுத்தவருடைய மனைவியை கவர்பவர்கள், அடுத்தவர்களுடைய சொத்தை வந்து அபகரிக்கிறவர்கள், செல்வத்தை அபகரிப்பவர்கள், சாப்பிடக்கூடிய உணவுல விஷம் வைக்கிறவங்க. ஸோ இந்த மாதிரியான செயல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா மன்னிக்க முடியாத பாவங்களாக வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அக்கிரமங்கள்ல வந்து 6 விதமான அக்கிரமங்கள். நீங்க அந்த டீடைல் பர்பட்ல நீங்க படிக்கணும். நீங்க படிச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு அது கண்டிப்பாக புரியும். ஸோ இதுல பாத்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி அந்த அரக்கு மாளிகையை வந்து அதுல வந்து இவங்க எல்லாருமே கொல்லணும்னு வந்து டிசைட் பண்ணது வந்து நமக்கு தெரியும். பீமனுக்கு உணவுல விஷத்தை கொடுத்தது நமக்கு நல்லாவே தெரியும். இப்ப ராமனுடைய வைஃப் சீதையை வந்து பாத்தீங்கன்னாக்கா ராவணன் கவர்ந்து சென்றான், அதனாலதான் அவனுக்கு நாசனம் என்பது வந்தது. சோ இந்த மாதிரி 6 செயல்கள் நம்ம செய்யணும்னாக்கா அந்த 6 செயல்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பாவ விமோசனமும் கிடையாது. அதனால அந்த செயலை செய்யவர்கள் யாரா இருந்தாலும் அவங்க அழிவுறுவது என்பது 100% ஆக்சுவலி. சோ இத்தகைய அக்கிரமக்காரர்களை இப்ப கூட நாம கூட வந்து பக்கத்து நிலத்துக்காரர் நம்ம பக்கத்துல இருந்தா ஒரு வரப்போட வரப்பு சேர்த்துக்கிறோம் சொல்லிட்டு அவங்க நிலத்துல இருந்து கொஞ்சம் எல்லாமே எடுத்துக்கிறோம் இல்லையா, அது மிகவும் தவறான காரியம். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தவர்களுடைய செல்வத்தை வந்து நம்ம அபகரிப்ப நினைப்பது, சோ எனக்கே தெரியாம நமக்கு தெரியாம இன்னொருத்தர் நம்ம பொருளையோ எடுத்துக்கிறது, அந்த இதெல்லாமே மிகவும் தவறான ஒரு இது. அதுக்கான பாவ விமோசனம் கிடையாது. சோ இவங்க எல்லாருமே அக்கிரமக்காரர்களாக இருந்தாலும், அதாவது ஆப்போசிட் சைட்ல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அக்கிரமக்காரர்களாக இருந்தாலும் நமக்கு பாவமே, ஒருத்தரை கொல்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும் கிருஷ்ணான்னு சொல்வார். எனவே திருதராஷ்டிரன் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல அப்படின்ட்டு சொல்வார். அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே, அதாவது திருமகளின் கணவரே பாத்தீங்கன்னாக்கா நமது சொந்த உறவினரை கொலை செய்து விட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம்? பாவ செயல், பாவம் தான் வந்து சேரும், சின்ஃபுல் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்வார். சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா குடும்ப பாரம்பரியம். எதிமாம் பிரதிகாரமக்ஷ சத்ரம் சத்ரபாயனஹ தார்தராஷ்டிராரணே அஹன்ஷு எஸ் தன்மே ஷேமதரம் பவேத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா குடும்ப பாரம்பரியம் அழிவுறுதல். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி வீட்டுல இருக்கக்கூடிய அதாவது தந்தையானவர் வந்து போர்ல இறக்க நேர்ந்து விட்டால் குழந்தைகளுடைய எதிர்காலம் வந்து நன்னிலையில் எடுத்து செல்வதற்கு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தாயானவள் அன்பை ஊட்டுவாள், தந்தை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்புடன் வளர்ப்பு கண்டிப்பா செய்வார். நல்வழிப்படுத்துவது என்பது தந்தையினுடைய கடமை ஆக்சுவலி. சோ நல்வழிப்படுத்துபவரே இல்லை என்றார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தீய வழியில் தான் செல்வார்கள், அவர்களை வந்து கட்டுப்படுத்த முடியாது. அதே மாதிரி பெண்களுக்கான பாதுகாப்பும் அழிவுறும் பொழுது அவர்கள் கலங்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றார்கள். சோ அப்பொழுது வந்து உருவாகக்கூடிய அந்த பாப்புலேஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அன்வான்டட் ப்ரொஜனின்னு சொல்றாங்க, தேவையற்ற சந்ததிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்டவர்கள் முன்னோர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா நீரும் கருமாதியும் அளிப்பதே கிடையாது. நாம வந்து எந்த பூஜை செய்யறோமோ இல்லையோ, இந்த ஸ்ரத்தம் என்பது இப்ப எல்லாருமே இந்த பித்ருபக்ஷம் நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த 15 நாள் மகாலய அமாவாசை வரைக்குமே இருக்கு. சோ இந்த பித்ருபக்ஷம் யார் ஒருவருக்கு தாய் தந்தை இறந்த திதி தெரியாது அப்படின்னு நினைச்சா கூட இந்த ஏதோ ஒரு நாள்ல போயிட்டு நம்ம வந்து அவர்களுக்கு திதி கொடுத்தா அவர்களுக்கு போய் அது சேரும். உண்மையிலே
அந்த திதி வந்து கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம படைக்கக்கூடிய அந்த நைவேத்தியம் வந்து பகவான் கிருஷ்ணருக்கு தான் நாராயணனுக்கு தான் போய் சேர்க்கின்றது. அவர் அதை ஏற்று மகிழ்ச்சி உற்று நம்மளுடைய முன்னோர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா பாவ விமோசனத்தை கொடுக்கின்றார். சோ அதாவது எத்தனையோ ஜென்மங்களுடைய பாவங்களை வந்து நம்ம வந்து அவர்களுக்கு முக்தி அடைக்கிறதுக்கான வழியை நம்ம வந்து சேர்க்கணும். அதனாலதான் ஸ்ராத்தம் கண்டிப்பாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இப்படி இருக்கும் பொழுது இந்த அன்வான்ட் பீப்புள் பிறக்கிறதுனால அவங்க வந்து முன்னோர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கருமாதிகள் கொடுக்காது போனா அவங்க சதா நரக நிலையில வந்து உழந்துட்டே இருப்பாங்க. சோ நம்ம இறந்து போன நம்ம வீட்டுல பெரியவாளுக்கு நம்ம ஸ்ராத்தம் செய்யலைன்னா அவர்கள் எப்பொழுதுமே ஹெல்லிஷ் பிளானட்ஸ்ல தான் அலைஞ்சிட்டு இருப்பா. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். கஷ்டப்பட்டுட்டே இருப்பா. அவர்கள் வந்து அந்த பாவங்களிலிருந்து விடுதலை அடைந்தால் அவர்களுடைய ஆசிகளும் நமக்கு கண்டிப்பாக வந்து சேரும். முன்னோர்களை நாம் என்னைக்குமே கரை சேர்க்கணும். அந்த வழியா செஞ்சுட்டே வரணும். தட் இஸ் பார்ட் ஆஃப் இது. நமக்கு அப்ளிகபிள் இல்லைன்றது கிடையாது. ஒவ்வொரு மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்குமே தன்னுடைய குடும்பத்துல பிறந்த முன்னோர்களுக்கு கண்டிப்பாக ஸ்ராத்தம் அது அந்த புண்ணியசனம் செஞ்சே ஆகணும். அது செய்யணும். நெக்ஸ்ட் இதுல பாத்தீங்கன்னாக்கா இவ்வாறு செய்யும் பொழுது நமக்கு வந்து பெரியவர்களுக்கு மோட்சம் கிடைக்கிறது. ஆனா இந்த அன்வான்ட் பாப்புலேஷன்னால பாத்தீங்கன்னாக்கா அந்த ஸ்ராத்தமும் நம்மளால செய்ய முடியாது. ஏன்னா அதனுடைய முக்கியத்துவமும் அவருக்கு தெரியாது. சோ அது குடும்பம் பாரம்பரியம் கெட்டு போயிடுறது அப்படின்ற ஒரு எக்ஸ்பிளனேஷனும் வைப்பாரு. சோ ஆயுதம் இது எல்லாத்தையுமே என்னால செய்ய முடியாது. ஆயுதமின்றி எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷன் மகன்களால் போரில் கொன்றால் அதுவே எனக்கு அதிக நன்மை கொடுக்கும். அதாவது இந்த காரணங்கள் எல்லாம் சொல்லிட்டு நான் வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சு இந்த நிலைமையெல்லாம் எடுத்துட்டு வர்றதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது கிருஷ்ணா. அதை விட நான் வந்து பாத்தீங்கன்னா நிராயுத பாணியாக நின்று அவர்களிடம் வந்து அவர்களால் நான் கொல்லப்படுவதே சால சிறந்த நன்மை என்பதை நான் அதே நன்மையாக கருதுகின்றேன் அப்படின்ட்டு சொல்வார். ஆக்சுவலி இது 45th ஸ்லோகத்துல. So Sanjayan Uvacha, இது 46th ஸ்லோகம் is the last ஸ்லோகம். So சஞ்சயா உவாச்சா இப்போ வந்து திருதராஷ்டிர கிட்ட என்ன நடக்கிறது என்பதை பத்தி சொல்ல போறாரு. ஏவ முக்த்வார்ஜுன சங்கேய ரதோபஸ்த உபவிஷத விஸ்ருஜ்ய சஹஸ்ரம் சாபம் சோகசம் விக்னமானசக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவ்வாறு சோகமாக வந்து பாத்தீங்கன்னாக்கா இத்தனை காரங்களையும் சொல்லிட்டு வில்லையும் அம்பையும் ஒரு புறம் எய்து விட்டு பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் வந்து அந்த தேர்ல வந்து உட்கார்ந்துடுறார். சோ சஞ்சயன் கூறினான், போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்பையும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் வச்சுட்டு எரிந்து விட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனம் சோகத்தால் மூழ்கி உள்ளது. ஏன்னா எதிரில் இருக்கிற தாத்தாவே நம்மளால கொல்ல முடியாது, துரோணாச்சாரியும் நம்மளால கொல்ல முடியாது. ஏன்னா அவங்க மேல எல்லாம் பாசம் பரிவுதான் உண்டு, மதிப்பு உண்டு, அதாவது மரியாதை உண்டு. சோ அவங்களுக்கு அவங்க எல்லாம் பெரியவா, அவங்க எல்லாரையுமே நம்ம வந்து ரெஸ்பெக்டா தான் இருக்கணும்னே அவங்கள வந்து அழிக்கணும்ன்ற எண்ணம் நமக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா கருணையால் பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து போர் புரிய மாட்டேன், நான் சன்னியாசி ஆகுவதே பெஸ்ட் அப்படிங்கிற அந்த இதுக்கு போகிறான் அவன் வந்து. சோ இதோட இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் வந்து முடிஞ்சது. சோ இப்ப பாத்தீங்கன்னாக்கா திருதராஷ்டிரர் வந்து விசாரணை பண்றாரு. ஃபர்ஸ்ட் கிமகுருவத சஞ்சயா, என்ன செய்தார்கள் சஞ்சயனே. துரியோதனுடைய பயம், அவனுக்கு உள்ளுக்குள்ள பயம். ஏன்னா இவங்க பக்கம் படைபலத்துல பின்தங்கி இருந்தாலும் இவர்கள் பக்கம் பாத்தீங்கன்னாக்கா நிறைய பாசிட்டிவ் திங்ஸ் இருக்கிறதுனால அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஃபியர் உள்ளுக்குள்ள இருக்கும் பொழுது போயிட்டு தான் வந்து மகதீன் சமும் மிகப்பெரிய படை, சோ அதாவது போர் வீரர்கள் எல்லாமே இருக்காங்க அப்படிங்கறது வந்து எக்ஸ்பிளனேஷன் பண்ணும் பொழுது துரோணாச்சாருக்கு ஒரு ஹிண்ட் கொடுப்பார். நீ மறுபடியும் வந்து ஏன்னா அவருக்கு பிடித்த சீடன் அர்ஜுனன், அவங்களுக்கு ஃபேவரா எங்க போயிடுவாருன்றதுக்காக மீண்டும் அதை சுற்றி காட்டி, அதாவது அவருடைய தவறை சுட்டி காட்டி நீங்க அந்த தவறு செய்யக்கூடாதுன்றதுக்காக வந்து எங்க தரப்புல இருந்து கண்டிப்பாக போர் முழு மனதோட போர் புரியணும்ன்றதை எடுத்துட்டு வந்து நிற்பான். சங்குகள் முழங்கியதால் பாத்தீங்கன்னாக்கா அதாவது திருதராஷ்டிரனுடைய பிள்ளைகளுடைய மனது வந்து பாத்தீங்கன்னா ஹிருதயானி வெதாரத், அதாவது சிதறலாயின, இதயங்கள் சிதறலாயினன்ட்டு வந்து அதனுடைய மீனிங்கு. அர்ஜுனனின் கவனித்தல் உதித்தவை, அதாவது பாத்தீங்கன்னா அவனுடைய இதுல வந்தது அவனுக்கு வாய் உலர்றதல், கை கால்கள் நடுக்கம், காண்டீவம் நழுவது. சோ அதாவது எல்லாமே அவன் வந்து அதை வந்து ஃபீல் பண்றது, எல்லாத்தையுமே பண்றது சொல்றதுதான் அது. அர்ஜுனன் போரிட மாட்டேன் என்பதற்கு உரைத்த காரணங்கள், அதாவது 5 காரணங்கள் இல்லையா. அதாவது 1 வந்து கருணை,
அதாவது இரக்கத்தினால் வந்து போர் புரிய மாட்டேன்னு சொல்லிடுவாரு. அதுக்கப்புறம் வந்து போருடைய விளைவு இன்பம் கிடையாது, ஆனால் போர் புரிய மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து சின்ஃபுல் ஆக்டிவிட்டி, இது ஒருவரை கொல்வது பாவம் என்று வேதத்திலே சொல்லியிருக்கு, அதனால வந்து நான் பாவ செயல் செய்ய மாட்டேன், அந்த பாவத்தை யார் சுமக்கிறது அப்படின்னு நான் அதை பண்ண மாட்டேன்னு சொல்லிடுவாரு. குடும்ப பாரம்பரியம் அழிந்து விடுகிறது, அதனால நான் செய்ய மாட்டேன். இருமனம் வருகிறது, ஏன்னா இஸ் அ சோல்ஜர், ஹி ஹாஸ் டு டூ த, அவர் ஒரு மகாரதர், அவர் போர் புரிந்துதான் ஆக வேண்டும், அது அவருடைய கடமை, அதை செய்யணும்ன்றது. அவர் ஒரு மனசு சொன்னாலும் இன்னொரு மனசு உறவினர்களை கொள்வது பாவம்ன்ட்டு இன்னொரு மனசு, அதுதான் இருமனம், டியூவாலிட்டிஸ். நம்ம எல்லாருமே டியூவாலிட்டிஸ்ல தான் இருக்கும், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இத்தனையுமே வந்து இது ஃபர்ஸ்ட் சாப்டர் வருகிறது. ஸோ இது எல்லாருக்கும் நன்றி. ப்ளீஸ் ஹோல்ட் சம் டைம். ஸோ உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க கேட்கலாம். அதுக்கு முன்னாடி ஐ திங்க் ராதிகம்மா நீங்க யூ கேன் அன்மியூட் அண்ட் தென் நீங்க ஸ்டோரி டெல்லிங் ஏதாவது இருந்தா சொல்லலாம். கிருஷ்ணா நீங்க போல்ஸ் கூட போடலாம். ஐ திங்க் ராதிகா இல்லைங்களா? இங்க வரல இல்ல மாதாஜி, இதுல இருக்காங்க, கிளாஸ்ல இருக்காங்க, அவங்க மியூட்ல இருக்காங்க. ஓகே. பகவத்கீதை திருதராஷ்டிரருக்கு யாரால் எடுத்துரைக்கப்பட்டது? யார் வந்து பகவத்கீதை இப்ப வந்து கிருஷ்ணர் அர்ஜுனர் நடுவில் நடக்கக்கூடிய உரையாடலை யார் வந்து திருதராஷ்டிரருக்கு சொல்றாங்க அப்படிங்கறத வந்து பார்க்கணும். ஸோ நீங்க இதை வந்து நீங்க செலக்ட் பண்ணுங்க ஆன்சர்ஸ். ஆடியன்ஸ் வந்து கிருஷ்ணர், அர்ஜுனன், சஞ்சயன், துரியோதனன். அர்ஜுனனின் வில்லின் பெயர் என்ன? ஸோ அனந்த விஜயம், தனயம், சுகோஷம், மணிபுஷ்பகம். வில்லின் பெயர் சங்கு கிடையாது, வில்லு. பாஞ்சஜன்யம் தேவத, மேல உள்ளவற்றில் எதுவும் இல்லை. கிருஷ்ணரின் சங்கு பெயர் என்ன? தேவதத்தம், பாஞ்சஜன்யம், பவுண்ட்ரம், சுகோஷம். அர்ஜுனருடைய தேரின் கொடியில் உடைய உருவம் யாரை சித்தரிக்கப்பட்டிருக்கிறது? பாம்பு, சிங்கம், போர்வாள், அனுமன். அர்ஜுனுடைய தேர் யாரிடமிருந்து அன்பளிப்பாக பெற்றது? இந்திரன், வருணன், அக்னி தேவன், யமன். அதிகம் நீங்க ஸ்டோரி சொல்லலாம். யூ கேன் அன்மியூட் அண்ட் டெல் மா. அவங்க ஸ்டோரி சொல்றதுக்குள்ள அட்லீஸ்ட் போல்ஸ் முடியட்டும். எஸ் ஸ்டோரி டெல்லிங் உங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா. எஸ் மா, ப்ளீஸ் கண்டினியூ. ஸ்டோரி இப்பமே சொல்லிட்டேன் மேம். சொல்லுமா. ஓகே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நீங்க போல்ஸ் பண்ணிட்டு இருங்க. ஸோ இன்னைக்கு வந்து நடக்கிற கதை என்னன்னா, நம்ம வந்து இங்க சாட் ஓப்பனா இருக்கு. ஸோ உங்களை யாருக்காவது வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு கதை சொன்னார் இல்லையா, அவரை விட பெட்டர் பர்சன் இருக்காங்க, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு யாருக்காவது தோணுச்சுன்னா சாட்ல டைப் பண்ணுங்க. அப்படின்னா யாருக்கு அவர் சொல்லியிருக்கணும் அந்த மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா கொஞ்சம் சாட்ல பண்ணுங்க. ஏன்னா இனிஷியலி நம்ம எல்லாருக்குமே அந்த மாதிரி தோணும். ஸோ உங்களுக்கு யாருக்காவது இன்னும் கிருஷ்ணரை விட பெட்டர் ஆள் யாராவது இருக்காங்க அந்த மாதிரிலாம் தோணுச்சுன்னா அப்படி சஜஷனோட நீங்க எனக்கு வாட்ஸ்அப் இல்லை, ஐ மீன் சாட், இந்த சாட்ல டைப் பண்ணுங்க. போதான். ஹரே கிருஷ்ணா. ஓகே, தேங்க்யூ. ஸோ ஓகே, சாட். ஸோ இது வந்து மோர் இன்டராக்டிவ் ஸ்டோரி. ஸோ அதனால நீங்க சாட்ல நீங்க டைப் பண்ணீங்கன்னா போல் பத்தி இல்லை, போல் பண்ணிட்டு இருங்க ஒரு சைட்ல. பட் இந்த கதை என்னன்னா, நம்ம கிருஷ்ணர் வந்து அர்ஜுனர் எதுக்கு பெட்டரா இல்ல அதை விட பெட்டர் யாராவது ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்க போல்ல கொஸ்டின் இல்ல, இது வந்து கதையோட கொஸ்டின்னால உங்களுக்கு சாட் ஓப்பனா இருக்கு. ஸோ சாட்ல நீங்க டைப் பண்ணலாம். బయట వీడు ఉన్నాడు, బయట ఇటు సైడ్. ஓகே. ஸோ பேசிக்கலி அர்ஜுனர் வந்து எல்லாருக்கும் கேக்குதுங்களா? எஸ் மா, கேக்குது மாதாஜி, கேக்குது. ரொம்ப சைலண்ட், பின் டிராப் சைலன்ஸ்ல இருக்கு. அதனால
ஓகே, ஸோ எல்லாருமே கன்வின்ஸ்டுன்னு சொல்றீங்களா? ஓகே, ஸோ எப்படி இருந்தாலும் நம்ம பார்க்கலாம் கதையை. நம்ம அர்ஜுனர் வந்து துவாரகாக்கு கிளம்பி போயிட்டு இருக்காரு. அவர் துவாரகால வந்து கிருஷ்ணரை பார்க்கறதுக்கோசரம் போறாரு. அப்போ வந்து அவர் துவாரகா ரீச் ஆன க்ஷணத்துல இருந்து ஃபுல்லா அவர் அங்க இருக்கிற வரைக்கும் கிருஷ்ணர் அவரோடையதான் இருக்காரு. ஸோ அப்போ என்ன நடக்குதுன்னா, கிருஷ்ணர் வந்து அந்த மாதிரி துவாரகால இருக்கிறச்சே கம்ப்ளீட்டா வந்து அவர் எல்லாத்தையும் மறந்துட்டு அர்ஜுனர் அந்த ஒருத்தர் நம்ம கெஸ்ட் ரூம் இருக்கிற மாதிரி அங்க பேலஸ் கான்செப்ட். ஸோ அவர் வந்து பேலஸ்ல இருக்காரு. ஸோ அந்த பேலஸ்ல இருக்கிறச்சே என்ன ஆகுதுன்னா, கரெக்டா வந்து என்னன்னா அவங்க ருக்மணி அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. எல்லா ராணிங்களும் வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ இவர் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ராத்திரி வந்து அவங்கள பாக்குறதுக்கு வராரு. அவர் பாக்குறதுக்கு வந்த உடனே என்ன ஆகுதுன்னா, ஒண்ணுமே அதாவது இவங்க 2 பேரும் ரொம்ப பேசி டயர்ட் ஆயிட்டு தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கிறச்சே இவங்க வந்து பாக்குறாங்க. ஆல்ரெடி ஃபுல் டே அவங்க இல்லைன்றதே ஒரு சைட்ல அவங்களால தாங்க முடியல. ஆன் டாப் ஆஃப் இட் இவர் வந்து மறந்து கூட போயிட்டாருன்னு கிட்ட போனோடனே இன்னும் என்ன வஸ்டன்னா, அர்ஜுனரோட கால் வந்து கிருஷ்ணரோட மூஞ்சி கிட்ட இருக்கு. அதை பார்த்த உடனே அவங்களால தாங்கவே முடியல. எல்லாருக்குமே ஒரு கான்செப்ட் இருக்கு, அவங்க எவ்வளவு வேணா அவங்க ஸ்பௌஸ் அவங்க ஹஸ்பண்ட திட்டுவாங்க, அது வேற. ஆனா யாராவது ஒருத்தங்க வந்து இந்த மாதிரி தப்பு ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா தாங்க மாட்டாங்க. ஸோ இந்த கேஸ்ல வந்து இன்னும் என்ன வஸ்டன்னா, இவர் வந்து அதை விட வஸ்டா வந்து இவர் கொஞ்சம் கூட கவனிக்காம இவர் டோட்டலா வந்து அப்படியே சட்டையும் பண்ணல, காலம் வந்து இவர் கிருஷ்ணர் மூஞ்சிக்கிட்டே இருக்கே அப்படின்னு அவரால் டைஜஸ்டே பண்ண முடியல. ஸோ இந்த டைம் என்ன ரிக்வெஸ்ட் பண்றாருன்னா, இந்த பிரச்சனை எல்லாம் விடு பண்ணிட்டோம், வெயிட் பண்ணோம். நம்ம இந்த டைம் இருந்தா நம்ம இப்பவுமே போய் அடிச்சு எழுப்பிட்டு நம்ம சண்டை போட்டுருவோம், அந்த காலம் இல்லையா? ஸோ அதனால கொஞ்சம் பொறுமையா வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெயிட் பண்றாங்க. அந்த ப்ராசஸ்ல என்ன ஆகுதுன்னா, கரெக்டா வந்து கிருஷ்ணர் காலையில வந்தோடனே இவங்க கேட்கறாங்க ஏன் இந்த மாதிரி. அவர் என்ன சொல்றாங்கன்னா, நீ ராத்திரி வந்து போய் பாரு அப்படின்றாரு. ராத்திரி பாக்கட்டா அப்படின்னு திங்க் பண்ணிட்டு, நான் எப்படி போறது, அதுவும் அர்ஜுனர் தனியா இருக்கிறீங்க, நீங்க இங்கதான் இருக்க போறீங்கன்னா நான் போவே மாட்டேன் அப்படின்னு. கிருஷ்ணர் சொல்றாரு, இல்ல பரவாயில்ல, நான் தான் சொல்றேன், நீ போ அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டாங்க இவங்க. அப்போ வந்து மறுபடியும் அவங்களுக்கு வந்து அந்த சப்தம் கேக்குது, யாரோ பேசுற சப்தம். இப்போ அந்த பேசுற சப்தம் அர்ஜுனர் சொல்லாதீங்க, நான் அர்ஜுனர் அந்த ரூம்ல தான் இருக்காரு. ஸோ அதை தவிர வேற இன்னொருத்தங்க யார் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாட்ஸ்அப்ல இந்த சாட்ல டைப் பண்ணுங்க. ஸோ அர்ஜுனர் கிருஷ்ணா, ஆனா கிருஷ்ணா ப்ராமிஸ் பண்ணாரே போக மாட்டேன்னு. ஸோ இந்த தடவை அவர் கிருஷ்ணா நிஜமாவே அந்த ப்ராமிஸை கீப் அப் பண்றாரு, அவர் போல. ஸோ யாரா ஸோ கிருஷ்ணர் இல்ல, அது அர்ஜுனரும் இல்லை, ஏன்னா அர்ஜுனர் அங்க இருக்காரு. ஸோ அர்ஜுனர் என்ற ஆன்சர் எல்லாருக்குமே தெரியும். அர்ஜுனர் தவிர வேற யார் இருக்கிறாங்க, அந்த வாய்ஸ் யாருது, அந்த பேச்சு சப்தம் யாருது அப்படின்னு. அந்த கிருஷ்ணர் இல்லை, அது நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஸோ ருக்மணி போறாங்க, பட் அவங்களோட பேசிக்க மாட்டாங்களே. அவங்க போய் யாருன்னு அவங்க ஸ்பையா போறாங்க. ஸோ யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு. ஸோ யாருன்னு கண்டுபிடிக்கிறாங்கன்னு போலாமா? உள்ள போயிட்டு அவங்க செக் பண்ணிட்டே இருக்காங்க. சவுண்ட் உண்டி எங்க இருந்தோ வருது, ஆனா யாருமே இல்லை. அவர் தேடுறாங்க, இங்க தேடுறாங்க. ஒருவேளை அர்ஜுனரா இருக்குமான்னு அர்ஜுனர் கிட்ட போய் பேசினா பார்த்தா அர்ஜுனர் என்னமோ அசந்து தூங்கிட்டு இருக்காரு, அவர் வாயும் மூடிட்டு இருக்கு. என்னடான்னு அவங்க கால் கிட்ட போனா சாண்டிங், கரெக்ட், ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துட்டீங்க. துரியோதனா எல்லாம் இல்லைங்க, துவாரகாக்கு வராங்கன்னா வார் எல்லாம் ஆயிடுச்சு. ஸோ அதனால துரியோதனா கான்செப்ட், துவாரகாவே வந்து அந்த வாருக்கு அப்புறம் தானே வருது, அந்த வார் ஃபீல்டுக்கு அப்புறம் தான் அர்ஜுனா கான்செப்ட். ஸோ துரியோதனா எல்லாம் வரமாட்டாரு. துரியோதனா நம்ம வீடு மாதிரி யார் வேணா வர முடியாது, செக்யூரிட்டி சிஸ்டம் ஸ்ட்ராங்கா இருக்கும். அர்ஜுனா ரூம்க்கெல்லாம் அப்படி துரியோதனா எல்லாம் என்டர் பண்ண முடியாது. திரௌபதியும் இல்லை, நம்மள மாதிரி இப்பெல்லாம் தனி ஃபிளைட்ஸ் எல்லாம் இல்லையே, வந்தா கூட அர்ஜுனரோட வரணும். ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, இவங்க யாரும் இல்லை, இவங்க போறாங்க. அந்த சப்தம் வந்து அர்ஜுனர் கிட்ட இருந்து தான் வருது, ஆனா அர்ஜுனர் பேசல. ஸோ அவங்க வந்து கால் கிட்ட போறச்சே கால் கிட்ட வந்து சவுண்ட் ரொம்ப லவுடா இருக்கு. என்னன்னா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கேக்குது. என்னடான்னா அர்ஜுனரோட நாடி நரம்பு கூட கிருஷ்ணர் பேர் தான் சொல்லுது. ஸோ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், ஏன் அவர் அர்ஜுனர் தேர்ந்தெடுத்தாருன்னா, அவர் வந்து இஸ் அ பிக்கெஸ்ட் ஃப்ரெண்ட் அண்ட் டிவோட்டி. நம்மளோட மிகப்பெரிய சீக்ரெட்ஸ் வந்து நம்ம ஃப்ரெண்ட் கிட்ட தானே சொல்லுவோம். அதே மாதிரி இவரும் வந்து அவரோட ஃப்ரெண்ட், அவரோட டிவோட்டிக்கு சொல்ல விரும்புறாரு. ஸோ அதுதான் இந்த கதை. இவர் வந்து மிகப்பெரிய ஃப்ரெண்ட் அண்ட் மிகப்பெரிய சோ சர்ப்ரைசிங், எஸ். ஸோ அதனால வந்து ஒரு நாடி நடம்பு எல்லாமே வந்து கிருஷ்ணர் சொல்றதால அவர் தலை வாய் காலுக்கு வித்தியாசமே இல்லைன்றது அவங்களுக்கு புரிஞ்சிச்சு. அப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சிச்சு, அவங்கள விட எத்தனையோ மடங்கு அவர் வந்து மிகப்பெரிய பக்தர் அப்படின்றது அவருக்கு புரிஞ்சிச்சு. நம்மளுக்கும் ஸ்லோவா இந்த 18 days ஜேர்னி முடிஞ்சப்போ நம்மளுக்கும் புரியும். சரிங்களா? ஸோ தேங்க்யூ ஸோ மச். அண்ட் இந்த மாதிரி ஆல்மோஸ்ட் எவ்ரி டே ஒரு ஆல்டர்னேட் டே நான் ஸ்டோரி சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. இப்போ போலோட ஆன்சர்ஸ் பார்க்கலாம். கிருஷ்ணா, நீங்க போல ஆன்சர்ஸ் ஷேர் பண்றீங்களா? ஷேர் பண்ணிருக்காருமா. ஷேர் பண்ணிடுறேன். எனக்கு தெரியல, சாரி. ஹரே கிருஷ்ணா. எஸ்.
ஸோ பகவத்கீதை திருதராஷ்டிரக்கு யாரால் சஞ்சயனால் சொல்லப்பட்டது 92%, வெரி நைஸ். அதுக்கப்புறம் அர்ஜுனன் வில்லின் பெயர் வந்து மேலே கூறியது எல்லாமே சங்குகள் தான், ஆனால் மேலே கூறியது எதுவுமே கிடையாது. தட் இஸ் 68%, நைஸ். ஸோ அது எல்லாமே அனந்த விஜயம் வந்து நம்ம இவர் யுதிஷ்ட மகாராஜ் இது. அதுக்கப்புறம் தனஞ்சயன் தனஞ்சயன் என்பது அர்ஜுனருக்கு இன்னொரு பெயர் ஆக்சுவலி. சுகோஷம் மற்றும் மணிபுஷ்பகம் வந்து நகுல சகாதேவனுடைய சங்குகள். பாஞ்சஜன்யம் தேவதத்தம் நம்ம கிருஷ்ண பரமாத்மாவும் அர்ஜுனுடைய சங்குகள் தான். ஸோ மேலக்குரியது எதுவுமே கிடையாது, அதுதான் ரைட் ஆன்சர். கிருஷ்ணர் சங்கின் பெயர் வந்து பாஞ்சஜன்யம், 75% இஸ் ரைட் ஆன்சர். அர்ஜுனருடைய தேரின் கொடியில் யாருடைய உருவம்? ஹனுமன் கொடி இருந்தது, 98%, வெரி ரைட். அர்ஜுனருடைய தேர் வந்து அக்னி தேவர் கொடுத்தது, தட் இஸ் ரைட். எதுக்கு? இந்திரன் வந்து வஜ்ராயுதம் அவர் கொடுத்தது ஆக்சுவலி. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அது வேற. ஸோ தட் இஸ் டிஃப்ரெண்ட், இந்திரனுடையது வேற. ஸோ அக்னி தேவர் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேர் தான். ஸோ அக்னி தேவன் கொடுத்த தேர் ஆக்சுவலி. ஸோ வித் திஸ் முடிஞ்சது. ஸோ யாருக்காவது